ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोमेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु सर्वं कृष्णार्पणम्। ओम कृष्णार्पणम्। हरे कृष्णा डियर डिवोटीज। हरे कृष्णा। இன்னைக்கு டே 14th டேல நம்ம 14th சாப்டர் நம்ம பார்க்க போறோம், குணத்ரய விபாக யோகம். சரியா? இது ரொம்ப சின்ன சாப்டர் தான். இந்த இதுக்கு ஒரு சின்னதா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். நேத்தி நம்ம பார்த்ததோட கண்டினியூஷன் வச்சுக்கோங்க. நேத்தி நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கஷேத்திரங்க விபாக யோகம். ஓகேவா? இந்த ஜட உலகத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம பெற்றிருக்கக்கூடிய இந்த உடல் இருக்கு பாத்தீங்களா, இததான் என்ன அப்படின்னு சொல்றோம்னா கஷேத்திரம்னு சொல்றோம். ஏன் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு இடம், அதுதான் செயல்களுக்கான இடம். செயல்கள் எல்லாம் நடைபெறது எப்படி அப்படின்னா அந்த உடலை வச்சுதான் எல்லா செயலும் நடக்குது. அதை அறிபவன் யார் அப்படிங்கிறவன் கஷேத்திரஞன். ஓகேவா? பேஸ் பேஸ் லெவல்ல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த உடலை அறியக்கூடியவன் யார் அப்படின்னா ஜீவாத்மா. நம்ம தான். என்னுடைய உடலை பத்தி எனக்குள்ள இருக்கிறபடி ஜீவாத்மாவுக்கு தெரியும். அந்த மாதிரிதான் ஃபார் எவ்ரிபடி. ஆனா இன்னொரு கஷேத்திரஞன் இருக்கிறாங்க. அது யாரு அப்படின்னா பரமாத்மா. அவங்க எல்லா உயிர் வழிகளுக்குள்ளயும் கூட அவங்க இருக்கிறாங்க. நமக்கு அந்த தனிப்பட்ட ஆத்மா எந்த உடல்ல குடிகொண்டிருக்கிறானோ அந்த உடலை மட்டும்தான் அறியக்கூடிய ஞானம் அவனுக்கு இருந்தது அப்படின்னா பரமாத்மாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளுடைய உடலை பற்றிய அறிவும் அவருக்கு உண்டு. ஓகேவா? சோ கஷேத்திரம் படிச்சோம். கஷேத்திரங்க அப்படின்னா யாரு? ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டும் படிச்சோம். அப்புறம் அது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்? சரியா? அது இந்த உடல் என்ன மாதிரியான செயல்களை செய்ய போகுது, அப்புறம் எந்த மாதிரியான செயல்களை செஞ்சா நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யலாம், பகவானை பத்தி அறிஞ்சுக்கலாம், பகவான் கிட்ட நம்ம போகலாம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் ஞானம்னு படிச்சோம். ஓகேவா? அடுத்தது அறியப்படும் பொருள் யாரு அப்படின்னா அந்த ஞானத்தை கொண்டு நம்ம எதை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா பகவானை தெரிஞ்சுக்க போறோம். சோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பகவான் நேத்தி சாப்டர்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு விஷயமா அர்ஜுனனுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஃபைனலா நமக்கு ஒரு டவுட் வந்தது. இந்த ஜட உலகத்துல நம்ம எதனால இந்த மாதிரி பிணைக்கப்பட்டு இருக்கிறோம்? ஓகேவா? செயல்கள் எல்லாத்தையும் செய்யறதுனாலதான் என்ன ஆகுது, நமக்கு இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் கிடைக்குதுன்னு சொன்னோம். சோ செயல்களை செய்யாம இருக்க முடியுமா? இருக்க முடியாது. செயல்கள் மேல பற்றுதல் இல்லாம இருங்கன்னு பகவான் சொல்றாங்களோ தவிர செயலின்மையோட இருக்காதீங்கன்னு சொல்றது கிடையாது. ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? செயல்களை செய்யணும். ஆனா செயல்கள் மேல பற்று இல்லாம செய்யணும். அப்படின்னா எது நம்மள அந்த உந்துதல் படுத்துது, எந்த விஷயங்கள் நம்மள அந்த பற்றுதல் கொள்ள வைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்குணங்கள். நேத்தி கிளாஸ்ல லைட்டா அதை பத்தி வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட இயற்கையின் முக்குணங்கள் தான் என்ன அப்படின்னா இந்த உயிர்வாழிய கண்ட்ரோல் பண்ணுது, கட்டுப்படுத்துது. அந்த முக்குணங்களோட கண்ட்ரோல்னாலதான் என்ன ஆகுறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உயிர்வாழியானவன் ஒரு சில செயல்களை ஒரு சில நேரங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஓகேவா? அப்ப அவன் செய்யறதுக்கான ஒரு ஆசையை தூண்டுறது எது அப்படின்னா அந்த முக்குணங்கள். ஆத்மா தனிப்பட்ட ஆத்மாவா இருக்கும்போது எந்த உடலையும் எடுக்காத போது அந்த ஆத்மாவுக்கு என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா எது மேலேயும் ஆசை இருக்காது, நிராசையோட இருக்கும். அதோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு ஒத்த தன்மையோட இருக்கும். புரிஞ்சுக்கணும் நீங்க. ஆத்மாங்கிறவன் ஒரு உடலை எடுக்காத வரைக்கும் அவனுடைய குணம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்குணவா இருக்கும். பகவானுக்கு ஒத்த தன்மையுடைய குணத்தை உடையவனா யாரு இருப்பான் அப்படின்னா ஆத்மா இருப்பான். அவன் என்ன செஞ்சிடறான், ஒரு உடலோட சம்பந்தப்படுத்திக்கும் போது ஓகேவா ஆத்மா ஒரு உடலை எடுக்குது. உடலை எடுக்கணும் அப்படிங்கறதுதான் என்ன அப்படின்னா அவன் அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃப்ரீ வில். அவனுடைய கர்மாவுக்கு முந்தைய ஜென்மத்தின் கர்மாவுக்கு ஏற்ப அவனுக்கு இந்த ஜென்மத்துல ஒரு உடல் கிடைக்குது. அந்த உடல் அவனுக்கு நன்மையோ அல்லது தீமையோ கொடுக்க போகுது, இன்பத்தையோ அல்லது துன்பத்தையோ கொடுக்க போகுது. ஓகேவா? அந்த இன்பமும் துன்பமும் யார் தர்றதாலையும் இல்ல, நம்ம போன ஜென்மால பண்ண கர்மாவாலதான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு படிச்சிருக்கோம்ல தமிழ்ல.
அதேதான். ஓகேவா? சோ என்ன அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அந்த செய்த செயல்களின் பலன்களால நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் கிடைச்சது. சரி, இந்த உடல்ல வந்து இந்த ஆத்மா தன்னை பிணைச்சுக்கிச்சு. அதுக்கு மேல என்ன செய்யணும் அப்படின்னா, தான் எங்கேருந்து வந்தோம், தான் மறுபடியும் எங்க போணும் அப்படிங்கிற அந்த ஞானத்தோட தானே வந்தது. அப்ப மறுபடியும் எங்க போகணுங்கிற அந்த ஞானத்த அது வந்து மறதி இல்லாம ஞாபகத்தோட வச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணும், அந்த உடல், அந்த க்ஷேத்திரத்த வச்சு நல்ல செயல்கள மட்டும் செய்யும். அதாவது டிவோஷன் சர்வீஸஸ மட்டும் செய்யும். ஆனா அப்படி செய்யப்படாம, அந்த மாதிரி ஆத்மா அந்த மாதிரி ஆன்மீக தலத்துக்கு முன்னேற விடாம, எது அந்த ஆத்மாவை பின்னி பிணைக்குது, எது இந்த ஜட இயற்கையோட தொடர்பு படுத்துது அப்படின்னா, அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். ஓகேவா? அந்த அந்த ஜட இயற்கையின் முக்குணங்கள். அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம் அண்ட் தமோகுணம். இந்த 3 குணங்கள் இருக்கிறதுனால தான் என்ன ஆயிடுறான் அப்படின்னா, பந்தப்பட்ட ஆத்மாவா அவன் போயிடுறான். ஓகேவா? கட்டுண்ட ஆத்மாக்கள்னு சொல்றோம்ல, கண்டிஷன் சோல், கட்டுண்ட ஆத்மா. இந்த மாதிரிலாம் பலவித வேர்ட்ஸ் ஒரு ஆத்மாவுக்கு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு ஆசைக்கு கட்டுப்பட்டுறான். இந்த பௌதிக இயற்கை தான் வந்து ஆளணும். ஓகேவா? இங்க வந்திருக்கிறோம், இது டெம்பரரியா இருந்துட்டு திரும்பி போகணுங்கிற எண்ணம் இல்லாம, இதை நம்ம ஆளணும், இதை நம்ம ஓனர்ஷிப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மேலோங்கிறதுனால அவனுக்கு என்ன ஆயிடுது, இது மேல இந்த ஜட ஆசையை வளர்த்துக்கிறான். இது என்ன அப்படின்னா ஒரு மெட்டீரியல் டிசையர். இந்த மெட்டீரியல் டிசைரை நம்ம வளர்த்துக்க கூடாது. நம்ம எந்த டிசைரை வளர்த்துக்கணும் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் டிசைர் தான் நமக்கு இருக்கணும். இந்த ஆத்மா வந்து தூய ஆத்மா, தூய உணர்வு உடையவன். ஆனா களங்கம் ஆயிடுறதுனால. ஓகேவா? அப்ப களங்கப்படுத்துறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 குணங்கள் தான் களங்கப்படுத்துது. அததான் இன்னைக்கு சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஜட இயற்கையின் முக்குணங்கள், குணத்திரய விபாக யோக. ஓகேவா? இததான் பகவான் இந்த இடத்துல சொல்ல போறாங்க. இந்த 3 குணங்கள்ல இருக்கிறதுனால அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அப்புறம் அவனுடைய இறப்புக்கு பின்னாடி அந்த ஆத்மா எங்க போகும், ஓகேவா? அப்புறம் அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அந்த குணங்களை அவங்க மாத்திக்கிட்டாங்க அல்லது இந்த குணங்கள்ல இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க, அந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிட்டாங்க அப்படின்னா அன்கண்டிஷன்டு சோல் ஆயிடுவாங்க. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க, ஏகெயின் பகவானுக்கு ஒத்த தன்மை உள்ள அந்த குணத்தை பெறுவாங்க. அப்ப பகவான சீக்கிரம் அட்டைன் பண்ண முடியும். ஓகேவா? இத பத்தி தான் இந்த சாப்டர் இன்னைக்கு விளக்க போகுது. நம்ம இன்னைக்கு சாப்டருக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன் விசிபிளா? பாலாஜி பிரபு ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ அத்தியாயம் 14 குணத்திரய விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள். இந்த பிக்சரை நம்ம நிறைய வாட்டி கம் அக்ராஸ் பண்ணிருப்போம். இந்த பகவத்கீதை இந்த 13 டேஸ்ல நம்ம நிறைய வாட்டி இதை வந்து நம்ம கம் அக்ராஸ் பண்ணிருக்கிறோம். இந்த இந்த 3 தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவ ரஜோட தம குணங்கள். இந்த 3 குணங்களையும் யாரு தோற்றுவிச்சாங்க அப்படின்னா பகவான்கிட்ட பிரிஞ்சு வந்த ஜடசக்தியில தான் இதுவும் இருக்குது. என்ன, இந்த தோன்றாத, அதாவது அவ்வியக்தமா இருக்கக்கூடிய இந்த குணங்களும் இருக்குது. பகவான் இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க இல்ல, இவங்க இதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க தான். இதுல இருந்து அவங்க பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க. யார் இதால அடிமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்னா இந்த பௌதிக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிகளும் இந்த முக்குணங்களுக்கு கீழதான் வராங்க. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 14 அந்த இது சுருக்கம் பார்த்துருவோம். 14.1 இருந்து 13 வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னா குணங்களின் நிபந்தனை. ஓகேவா? ஒரு குணங்களும் என்ன மாதிரி நிபந்தனைய, என்ன மாதிரி கண்டிஷன்ஸும் அந்த இந்த லிவிங் என்டிட்டியோட ஷேர் பண்ணிக்குது. ஒரு உயிர்வாழியானவன் இந்த குணத்துல இருந்தான் அப்படின்னா அவன் எந்த மாதிரி செயல்பாடுகளை செய்வான், ரஜோகுணத்துல இருக்கான் அப்படின்னா அவனுடைய செயல்பாடுகள் எப்படி, தமோ குணத்துல, சத்துவகுணத்துல இந்த மாதிரி இருக்கும்போது அவனுடைய செயல்பாடுகள் எப்படி, அதை பத்தி படிக்கிறது தான் எதுல அப்படின்னா 1ல இருந்து 13 வரைக்கும் இருக்க வெர்சஸ்ல பகவான் அதை விளக்கி இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய குணாதிசயங்கள், அப்புறம் செயல்கள் மற்றும் இறப்பு. சரியா? அது அது அந்த குணத்தின் அடிப்படையில அவங்களோட குணங்கள் எப்படி மாறும், அதுல இருந்து அவங்க எப்படி அவங்களோட செயல்களை வச்சுப்பாங்க, அப்புறம் அவங்க இறக்கும் தருவாயில் அவங்க வந்து எந்த இடத்துக்கு போவாங்க. இது 14 to 18 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. முறைகளை மாற்றுதல், அந்த இந்த இது கட்டுண்ட விஷயம் தானே. இந்த 3 இதுவும் என்ன, குணங்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு. அந்த கட்டுப்படுத்தக்கூடிய அந்த விலங்கு வந்து அந்த காஃபை வந்து அவன் கைட்டிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன தெரியும் அப்படின்னா ஒரு பரம ஞானம் நமக்கு கிடைக்கும். பகவான் இது வரைக்கும் சொல்லி கொடுத்த ஞானத்துல இது ஒரு ஞானம் தான். என்ன, நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த அவ்வியக்தமான ஒரு விஷயத்த நம்ம என்ன செய்யணும், உடைச்செறியணும். நம்ம அதுல இருந்து வெளியில வரணும். அப்படி மாறணும் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை ரீச் பண்ண முடியும். இது 19ல இருந்து 27 வரைக்கும் பகவான் சொல்லியிருக்கிறாங்க.
இதுல 9 முனிவர்கள் வராங்க. அந்த பரம ஞானத்தை அடைஞ்சவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 முனிவர்கள் வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. மிக உயர்ந்த ஞானம். இந்த ஞானம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கப்பெறாது. ஒரு டயத்துலயும் ஒரு ஞானத்தை பகவான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேவா? பக்தி தொண்டு, பக்தி யோகம் எப்படி செய்யறது, அது ஒரு ஞானம் தான். அடுத்தது பகவானை அறிஞ்சுக்கிறது எப்படி, நம்ம செயல்கள் மூலமாவோ, செயல்களை துறக்கிறது மூலமாவோ, செயல்களோட விளைவுகளை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது மூலமாவும், ஓகேவா, டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமாவும், இந்த மாதிரி பல விதங்கள்ல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பகவானை தெரிஞ்சுக்க முடியும். போன சாப்டர்ல என்ன சொன்னாங்க, ஞானத்தை விருத்தி செய்யறதுக்கு மூலமாவும் பகவானை தெரிஞ்சுக்க முடியும். இப்ப சொல்ல போறது என்ன அப்படின்னா பரமஞானம். இந்த பரமஞானம்னா என்ன அப்படின்னா இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கக்கூடிய அந்த ஞானம். இதை வந்து யாரு விடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னா தி பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் அப்படிங்கிறது மொத்தம் 9 முனிவர்கள் இருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து நடுவுல வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும். இந்த 9 முனிவர்கள் யார் யாருன்னு பாத்துருவோம். இப்ப கவி, ஹவி, அந்தரிக்ஷா, பிரபுத்தா, பிப்பலாயன, அவிர்ஹோத்ரா, திராவிட ஆர் துருமிலா, அப்புறம் காமாச்சா, கரபாஜனா. இந்த 9 முனிவர்களும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இயற்கையின் முக்குணங்களால் கலங்கப்படாத அறிவை பெற்றவர்கள். ஓகேவா? இயற்கையின் முக்குணங்கள் என்ன பண்ணும், நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஆனா அது எப்படிப்பட்ட ஞானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலங்கப்பட்ட ஞானம். நீ இதை அடையணுமா, சரி அடையணும் அப்படிங்கிற அந்த வெறியை கொடுக்கும். அந்த அல்லது சும்மா சோம்பலா உட்கார்ந்து இருக்கணுமா, செயல்மையா இருக்கணுமா, அந்த மயக்கத்தை கொடுக்கும், அந்த அறியாமையை கொடுக்கும். சரியா? அல்லது ஒரு செயலை ரொம்ப ஒரு சுறுசுறுப்போடையும் ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் நம்ம வந்து அமைதியா ஒரு காரியத்தை செய்யறோமா, அது மூலமா நமக்கு சந்தோஷம் கிடைக்குதா, அந்த சந்தோஷத்திலேயே நம்மள வச்சிருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். இது மூணுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தப்புதான். இந்த மூணுத்துல இருந்து வெளிப்பட்டு நம்ம இருக்கணும். அதுதான் கலங்கமடையாத ஞானம். அதுதான் இந்த கலங்கமடையாததான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்குணங்கள்ல இருந்து அது என்ன ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த கலர், அந்த ஷேடு இதுக்கு வரல. அது போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சாப்டர் ரொம்ப குட்டி சாப்டர்ங்கனால அது போறதுக்கு முன்னாடி நம்ம சைத்தன்ய மகாபிரபு அவங்களை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருவோம். இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது இந்த கலியுகத்துல தோற்றுவிச்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க மூலமாதான் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த நாம சங்கீர்த்தனம் இவங்க மூலமாதான் இந்த உலகத்துக்கு வந்தது. பகவான அவங்களே ஸ்வயம் அவங்களாவே இந்த சைத்தன்ய மகாபிரபு இந்த உருவத்தை எடுத்து அவங்களோட இன்கார்னேஷன் தான் அப்படித்தான் சொல்லப்படுது. பெங்காலி பிராமின் ஃபேமிலியில இவங்க பிறந்தவங்க. ஸ்ரீமன் பாகவதத்திலேயே இது கண்டிப்பாக பகவான் வந்து கலியுகத்துல வந்து மகாபிரபுவா பிறக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்குது. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு அந்த ரூபம் எப்படி, அவங்களோட தோற்றம் என்ன அப்படிங்கிறதுக்கான ஸ்லோகம். கிருஷ்ணவர்ணம் விக்ஷா கிருஷ்ணம் சாங்கோ வாங்காஸ்திர பார்ஷதம் யஜ்ஞை சங்கீர்த்தன பிராயர் யஜந்திஹி சுமேதசக. கலியுகத்தில் கிருஷ்ணரின் நாமங்களை இடைவிடாமல் கீர்த்தனம் செய்யும் முழுமுதற் கடவுளின் அவதாரத்தை புத்திசாலினவர்கள் சங்கீர்த்தனம் செய்து வழிபடுபவர். யாரு அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்க பிறக்க போறாங்க. அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னா கலியுகத்துல கிருஷ்ணரோட நாமங்களை இடைவிடாமல் கீர்த்தனம் பண்ணுவாங்க. அவரது மேனி கருமையாக இல்லாவிடனும் அவர் கிருஷ்ணரே. பகவான் கிருஷ்ணர்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா ஷியாம சுந்தர ரூபம். எப்படி சொல்லுவாங்க, கார்மேக மன்னன். அவங்களோட நிறம் எப்படி இருக்கும் அப்படின்னா கருப்பா இருக்கும். ஷியாமசுந்தரம் அப்படின்னா நீளமுடையவர்கள். அவங்களோட பாட்டு இங்க சைத்தன்ய மகாபிரபு எப்படி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா பொன்மேனி, தாயின்னு சொல்லுவாங்க. ஒரு பொன்னான ஒரு கலர்ல ஒரு பிரைட் அந்த கோல்டன் கலர்ல மேனி அழகு இருக்கும். ஆனாலும் அந்த கலர்ல இருந்தாலும் கூட அவர் கிருஷ்ணரே. அவர் தமது சகாக்கள், சேவகர்கள், ஆயுதங்கள் மற்றும் ரகசிய துணைவர்களால் சூழப்பட்டவர். பொதுவாவே வந்து பகவான் இந்த இடத்துல இங்க பௌதிக உலகத்துக்கு தோற்றம் எடுக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு யுகத்துல எந்த ஒரு அவதாரம் பண்ணினாங்கனாலும் கூட பகவானோட அவதாரத்துக்கு சற்று முன்னாடி இருந்தாங்க அங்க பகவானோட லோகத்துல இருக்கக்கூடியவங்களோட நித்தியசூரிகள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அங்க முக்தி அடைந்த ஆத்மாக்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவான் வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்து அவங்களோட இருப்புக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளையும் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் சைத்தன்ய மகாபிரபு இங்க தோற்றம் பண்றதுக்கு முன்னாடியே அவங்களோட நித்தியசூரியார அவங்களுடைய சகாக்கள், அவங்களோட சேவகர்கள், அவங்களோட ஆயுதங்கள், சங்கு சக்கரம் கதை தாமரை எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா இங்க ஒரு ரூபம் எடுத்து வரும். அனந்த சயனத்துலதானே அவங்க படுத்திருக்கிறாங்க. அந்த அனந்தன் என்னவா வந்தாங்க, லக்ஷ்மணனா வந்தாங்க. சோ எவ்ரி டைம் அவங்களோட ஈச் அண்ட் எவ்ரி தோற்றம் போதும் ஒரு யுகத்துல இருந்து அவங்க வந்து ஒரு அவதாரமா தோன்றும் போதும் நித்தியசூரிகள் எல்லாரும் அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம். இத்தனை பேராலையும் அவங்க சூழப்பட்டவங்க. அவங்களை சுத்தி இருந்தவங்க அத்தனை பேருமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க கோலோக பிருந்தாவனத்துல கிருஷ்ணருக்கு சேவை சாதிக்கக்கூடிய அத்தனை பேருமே இங்க சைத்தன்ய மகாபிரபுவோட இங்க பிறப்பெடுத்து இங்க அவங்களோட என்ன செஞ்சாங்க, ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. அவங்க யாரு அப்படின்னு பார்ப்போம். ஸ்ரீமத் பாகவதத்தின் 7வது காண்டத்தில் பிரகலாத் மகாராஜா சொல்லியிருக்கிறாங்க. சன்னக கலோயத் அபவஸ் திரியுகோச்சத்வம். கலியுகத்தின் பரமாத்மாவின் உயர்ந்த தோற்றத்தின் மறைக்கப்பட்ட தன்மை. இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து ரூபம், சைத்தன்ய மகாபிரபுவோட ரூபம் வந்து எதால மிக்ஸ்அப் ஆனது அப்படி பாத்தீங்கன்னா, ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் 2 பேரோட ரூபமும் ஒன்னா அவங்களுடைய உடலுக்குள்ள மறைக்கப்பட்டிருந்தது. ஆக அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்ரீம் லார்டோட அப்பியரன்ஸ் தான் அவங்க. அவங்களுக்குள்ள சைத்தன்ய மகாபிரபுக்குள்ள யாரு இருந்தா அப்படின்னா, ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவங்களே தான். ஸ்வயம் அவங்களே என்ன செஞ்சாங்க, பிறப்பெடுத்து இங்க வந்தாங்க. கருட புராணத்துல இதுக்கான ரெஃபரன்சஸ் இருக்குது. பரமாத்மா கூறுகிறார், அகம் பூர்ணோ பவிஷ்யாமி யுக சாந்தியோ விசேஷத மாயாபுரே நவத்வீபே பவிஷ்யாமி சசிசூதகம். கலியுகத்தின் முதல் பகுதியில் நான் பூரண ஆன்மீக உரையில் நவ்தீப், அவங்களோட இடம் பிறந்த இடம் பாத்தீங்கன்னா மாயாப்பூர்ல நவ்தீப் அப்படிங்கிற இடத்துல அவங்க பிறந்தாங்க. ஜெகநாத் மிஸ்ரா சச்சி மாதா அம்மா அப்பா அவங்க 2 பேரும். அவங்களுக்கு மகனாக தோன்றுவேன் அப்படின்னு பக்த புராணத்திலேயே சொல்லி இருக்கிறாங்க. அவங்க சைத்தன்ய மகாபிரபு ரூபம் எடுத்து அவங்க வரப்போறாங்கிறது ஆல்ரெடி சொல்லப்பட்டது. கலே பிரத்யாயாம் லக்ஷ்மி காந்தோபவிஷ்யதி தாரு பிரம்ம சமீபஸ்த சந்நியாசி கௌரவிக்ரஹம். கலியுகத்தின் துவக்கத்தில் முழுமுதற் கடவுள் பொன்னிறமேனி உடையவராய் ஸ்ரீ லக்ஷ்மியின் கணவராக அவங்க சைத்தன்ய மகாபிரபுவோட மனைவி பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி. இங்க கலியுகத்தின் துவக்கத்தில் இப்பல இருந்து வந்து பல 100 வருடங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய பிறப்புங்கிறது இருந்தது. அப்ப வந்து அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பரப்புனாங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு. அப்ப முகமதியர்களோட ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப நிறைய இருந்தது. அதையும் மீறி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகவத் தொண்டுங்கிறத தொடர்ந்து விடாம பண்ணினாங்க. பகவான் ஜெகநாதர் வசிக்கும் இடத்தின் அருகில் வசிப்பார். அவங்க எங்க வந்து பிறப்பெடுப்பாங்க அப்படின்னா, பூரி ஜெகநாதர் அந்த ஊருக்கு பக்கத்துலதான் அந்த மாயாப்பூர், அங்கதான் வந்து பிறந்தாங்க. இதன்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த போது அவருடைய நித்திய துணைவியான ஸ்ரீமதி லட்சுமி பிரியாவை மணந்தார். அங்க பகவானுக்கு நித்திய தொண்டு செய்யறவங்க யாரு அப்படின்னா லட்சுமி தேவி அப்படின்னா, இங்க அவங்களோட மனைவி லட்சுமி பிரியா. பின் தனது 24வது வயதில் சன்னியாசம் மேற்கொண்டார். 48வது வயசுல அவங்க இறந்துட்டாங்க. அதன் பிறகு அவர் பகவான் ஜெகநாதரின் புனித ஸ்தலமான ஜெகநாத் புரியில் வசித்தார். பகவான் ஜெகநாதர் தாரு பிரம்ம வடிவில் வீற்றிருக்கிறார் என்று குரானில் கூறப்பட்டுள்ளது. தாரு என்றால் மரம் என்று சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படுகின்றது. அதால செய்யப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரத்தால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள். பூரி ஜெகநாதர் ஆலயத்துல இருக்கக்கூடிய விக்கிரகங்கள். சோ அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துலயேதான் அவங்க போய் வசிச்சாங்க. நரசிம்ம புராணத்தில் சத்யே தைத்திய குலாதிநாச்ச சமயே திம்போத்ருவ மர்த்திய கிருதி ஸ்ரேதாயம் தசு கந்தரம் பரிபவன் ராமேதி நாம கிருதி கோபாலான் பரிபாலயன் பிரஜு புரே பாரம் ஹரன் துவாபரே கௌரங்க பிரிய கீர்த்தனக கலியுகே சைத்தன்ய நாம பிரபு. அவங்க இந்த பெயர் எடுத்து அவங்க இந்த மாதிரி ரூபத்துல அவங்க வரப்போறாங்க அப்படின்னு நரசிம்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது. முழுமுதற் கடவுள் சத்தியயுகத்தில் பாதி மனிதன் பாதி சிங்கம் உருவில் அவதரித்தார். என்ன அப்படி நரசிம்ம ரூபத்துல நரசிம்மவதாரம் அப்படிதான் நிகழ்ந்தது. அப்போது தைத்தியர்களை அசுரர்களை வெகுவாக பாதித்திருந்த பயங்கர நோயை குணப்படுத்தினார். அசுர இயல்புகள் மிகுந்திருந்தது அவங்க கிட்ட. அவங்க என்ன ஒரு அவங்களோட குணங்கள் எல்லாத்தையும் மாத்தணும், அவங்கள வந்து என்ன பண்ணணும், நல்வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்ப அவங்க வந்து தோன்றினாங்க. திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமராக அவதரித்து 10 தலை ராவணனை வென்றார். திரேதாயுகத்துல அடுத்த ராமாவதாரம் நிகழ்ந்தது. அப்ப ராவணன் அவனுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுர குணம், அவனையும் வென்றார். துவாபர யுகத்தில் யார் பூமியின் பாரத்தை குறைத்து பிரஜாபுரியில் உள்ள கோபாலர்களை காப்பாற்றினாரோ, பூமியின் பாரத்தை குறைக்கிறதுக்காக தான் கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிற நிகழ்வு நடந்தது. பூமி மாதா போய் பகவான் கிட்ட வேண்டிக்கிறதுனாலதான் அசுரர்களோட எண்ணிக்கைங்கிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவங்களோட அட்டகாசம் ஜாஸ்தியா இருக்குது. அதனால பூமியின் பாரத்தை குறைக்கணும் அவங்க கேட்ட தொட்டு பகவான் கிருஷ்ண ரூபம் எடுத்து வந்தாங்க. அவரே கலியுகத்தில் இங்க கலியுகத்துல அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா, சைத்தன்யராக தோன்றி பொன்னிறமேனி உடையவராய் பகவானின் புனித நாமங்களை துதிப்பதில் பேரின்பம் அடைவார். இப்ப இங்க நடக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாம சங்கீர்த்தனம் தான் இந்த காலத்துக்கான யாகம். இந்த யாகத்தை பண்ணி வச்சது யாரு, ஆரம்பிச்சு வச்சது யாரு அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்கதான். பத்மபுராணத்தில் பரமபுருஷ பகவானே இவ்வாறு கூறுகிறார். பகவானே சொல்றாங்க, கலே பிரதம சந்தியாயாம் கௌரங்கோதம் மஹீதலே பகீரதி ததேரமி பவிஷ்யாமே சதிசூதக. கலியுகத்தின் முதற் பகுதியில் தங்க திருமேனி உடையவராய் கங்கை நதிக்கரையின் மிக அழகிய இடத்தில் நான் சச்சிதேவியின் மகனாக தோன்றுவேன் அப்படின்னு பகவான் ஸ்வயம் அவங்களே பத்ம புராணத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதர்வண வேதத்தில் பரமபுருஷ பகவான் கூறுகிறார், கலியுகத்தில் 4000 ஆண்டுகள் கடந்த பிறகும் 5000 ஆண்டுகள் கடந்ததற்கு முன்பும் நான் பூமியில் இறங்குவேன். கல்கி அவதாரமா எப்ப வரப்போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா
சாரி சைத்தன்ய மகாபிரபு எப்ப வர போறாங்க அப்படின்னா 4000 இருந்து 5000 ஆண்டுகளுக்கு நடுவுல அவங்க பிறப்பெடுப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரிதான் சைத்தன்ய மகாபிரபு எப்போ வந்து பிறந்தாங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்ம 5120 இயர்ஸ் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கிறோம். இதுல இன்னும் 500 சுற்றம் வருடங்களுக்கு முன்பு சைத்தன்ய மகாபிரபுவோட தோற்றம்ங்கிறது இருந்தது. சொல்லப்பட்டது மாதிரி அவங்க அந்த இடத்துல பிறப்பெடுத்தாங்க, பூமியில் வந்தாங்க. கங்கை கரையில் பூமிக்கு வருவேன், நான் உயரமான மற்றும் புனிதமான பிராமண பக்தனாக இருப்பேன், உன்னதமான நபரின் அனைத்து சுப அறிகுறிகளும் என்னிடம் இருக்கும். ஒரு பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிராமின் ஃபேமிலியில அவங்க பிறப்பெடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யக்கூடிய ஒரு மங்களமான ஒரு பிராமணனா அவங்க திகழ்ந்தாங்க. நான் துறவை வெளிப்படுத்துவேன். 24 இயர்ஸ்ல அவங்க என்ன செஞ்சாங்க, சன்னியாசம் மேற்கொண்டாங்க. எனக்கு எல்லா சுப அறிகுறிகளும் இருக்கும். நான் பக்தி யோகம் செய்யும் பக்தனாக இருப்பேன். எனது சொந்த பக்தி செய்வேன், ரசத்தை நான் சுவைப்பேன். அவங்க வந்து என்ன ராதாராணி அவங்களோட அந்த மாதுரி பக்தி சுவைக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க இங்க வந்ததே. ஓகேவா, பகவான் வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, இருக்கிறதுலயே ரொம்ப எலிவேட்டட் சோல் யாரு, சாரி எலிவேட்டட் டிவோட்டி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராதாராணி தான். அவங்களுடைய அந்த பிரேம பக்திக்கு நிகரானவங்க யாருமே கிடையாது இந்த லோகத்துல. சோ அவங்களோட அந்த பிரேம பக்தியை சுவைச்சு பார்க்கணும், அப்படி இருந்தா எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னு அவங்களோட ரூபத்தையும் சேர்த்து தரிச்சுட்டு தான் பகவான் வந்து சைத்தன்ய மகாபிரபு இங்க வந்தாங்க. அதனாலதான் எனது சொந்த பக்தி சேவையின் ரசத்தை நான் சுவைப்பேன்ங்கிறதுல சொல்லியிருக்கிறாங்க. மாதாஜி 14.1. Yes, Mataji. Om Shri Paramatmani Namaः. अथ चतुर्दशोऽध्यायः गुणत्रय विवाहयोगः। श्री भगवान् उवाच परं भूयः प्रवक्ष्यामि ज्ञानां ज्ञानम् उत्तमं यज्ञात्वा मुनयः सर्वे परां सिद्धिम् इतो कदाः। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து, பரிபூரணம்னா அந்த பரம ஞானம், சரியா? எல்லா முனிவர்கள், இந்த 9 முனிவருக்கு ஃபர்ஸ்ட் என்லிஸ்ட் பண்ணோம்ல, அவங்க எல்லாம் அதுக்கு சாட்சி. அவங்க எல்லாம் தான் என்ன அப்படின்னா இந்த பரம ஞானத்தை அடைந்தவர்கள். இயற்கையின் முக்குணங்களால் கலங்கப்படாத, கலங்கப்படாத அந்த அறிவு, அதுதான் அதை அடைஞ்சவங்க. எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உனக்கு நான் அறிவிக்கிறேன். பகவான் வந்து அர்ஜுனனுக்கு இந்த இடத்துல சொல்ல போறாங்க, முனிவர்கள் அத்தனை பேரும் கற்று தேர்ந்த அந்த ஞானம்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த முக்குணங்களுக்கு சம்பந்தப்படாத ஞானம். பௌதீக உலகத்துல வாழ்ந்தாலும் கூட, பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்களை செஞ்சாலும் கூட நம்ம அதுல கட்டுண்டாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய உடலுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒண்ணு பகவானுக்கு சேவை செய்யணும், அப்படி இல்லைன்னா மாயைக்கு கட்டுப்பட்டு மாயைக்கு சேவை செய்யணும். ஓகேவா, நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏதாவது செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு ஆன்மீக தளத்துல முன்னேறது மூலமா நம்ம வந்து ஆன்மீக செயல்களை செய்யணும், டிவோஷனல் சர்வீஸ். அப்படி இல்லையா இருக்கக்கூடிய பௌதிக செயல்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கணும், அது மாயைக்கு கட்டுப்பட்டு. இதே நம்மள என்ன பண்ணிடும் அப்படின்னா இங்க நம்ம கட்டுப்பட்டுறோமா, நம்ம இதுக்கு சாசனம் எழுதி கொடுத்துறோமா, சோ என்ன பண்ணுது, இங்கேயே நம்மள வச்சுக்குது. ஓகேவா, சோ எகைன் அண்ட் எகைன் நம்ம இங்கே டெத் பர்த்ன்னு போயிட்டே இருக்கோம். நம்ம ஒன்ஸ் அங்க எலிவேட் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த டைம் என்ன ஆயிடும், நமக்கு முக்திங்கிறது ஆயிடும். சரி, முக்தி அடைஞ்சு பகவான்கிட்ட போயிடும், அங்க போய் செயல் இல்லாம இருப்போமா அப்படின்னா அங்க இல்ல. அங்க போயிட்டு என்ன செய்வோம், இங்க என்ன விட்டமோ அதை தொடர்ந்து அங்க பண்ணிக்கிட்டு இருப்போம். அங்க நம்மளுக்கு வந்து விஷ்ணு லோகம் கிடைச்சதா 400 விஷ்ணு ரூபமே நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ரூபத்தை வச்சு நம்ம என்ன செய்வோம், பகவானுக்கு நித்திய சேவை பண்ணிக்கிட்டு இருப்போம். இதே திவ்யமான அந்த ஒரு செயலை அங்க போயும் செஞ்சுக்கிட்டு இருப்போம், பகவானை அடைஞ்சும் கூட செய்வோம். இந்த ஞானம் நமக்கு வேணும். ஓகேவா, சோ நம்ம அங்க போயிட்டு நம்மள சும்மா இருக்க போறது இல்ல, இதே பக்தி தொண்டு அங்கேயும் போய் நம்ம செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எப்ப நமக்கு தெரியும், இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளிப்பட்டாதான் நமக்கு தெரியும். இந்த உயர்ந்த ஞானத்தை உனக்கு நான் மீண்டும் அறிவிக்கிறேன்னு பகவான் இப்ப அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. மாதாஜி 14.2. Yes, Mataji. இதம் ஞானம் உபாஸ்ருத்ய மம சாதர்ண்யம் ஆஹதாஹ சர்க்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வ்யதந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் இந்த ஞானம், இந்த பரம ஞானம் ஒருவர் இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். அவங்களுக்கு ஒரு ஆத்மாவுக்கும் ஒரு தனிப்பட்ட உணர்வுன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்கோமா, அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குன்னு சொல்லியிருக்கோமா. அந்த ஆத்மாவோட தனித்தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு சேவை செய்யறது அந்த ஆத்மாவோட தனித்தன்மை. இப்ப நமக்கு வந்து என்ன ஆயிடுது, இங்க இருந்து நம்ம இந்த கண்டிஷன்ல இருந்து நம்ம வெளில வந்துடுறோம். இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் நம்மள கண்ட்ரோல் பண்ணாத அளவுக்கு நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு வந்து முக்திங்கிறது கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். முக்தி, அந்த பிறப்பு இறப்பு சூழ்ச்சியிலிருந்து விடுதலை கிடைச்சிருது இந்த ஆத்மாவுக்கு. இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சைக்கிள் சொல்றோம்ல, இங்கேயே பிறக்கிறது, மறுபடியும் இங்கே இறக்குறது, இறந்துட்டு செய்யக்கூடிய செயல்கள் பலன் காரணமா இன்னொரு உடல் எடுக்கிறது. அப்ப அந்த ஒரு உடல்ல எடுத்தோம் அப்படின்னா மொத்தம் 6 டைப்ஸ் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மேஷன்ஸ் சொல்லியாச்சு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆத்மா வந்து என்ன ஆகுது, ஒரு உடல் எடுத்ததுன்னா அது பிறக்குது, அப்புறம் வளருது, சில காலம் அந்த உடல்ல தங்குது, அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்ணுது, அண்ட் தென் தளருது, அப்புறம் அழியுது. ஓகேவா, இந்த 6 டிரான்ஸ்ஃபார்மேஷன் தான். இதெல்லாம் முடிச்சுட்டு அது அழியுதான்,
மறுபடியும் அந்த செயலின் பலன்களுக்கு ஏத்த மாதிரி, அந்த விளைவுகளுக்கு ஏத்த மாதிரி இன்னொரு ஒரு உடல் எடுக்குது. இதை விட்டுட்டு நம்ம வெளில வரோம் அப்படின்னா இதுதான் விடுதலை. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா லிபரேட் ஆகுறதுன்னு பேரு. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை. அப்படி விடுதலை ஆயிரம் நம்ம எங்க போறோம் அப்படின்னா ஆன்மீக வெளிக்கு போறோம். ஆன்மீக வெளியில போய் நம்ம என்ன செய்ய போறோம்? சும்மா இருக்க போறோமா? இல்ல, ஆன்மீக செயல்கள் செய்ய போறோம். அங்க போய் ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்கள், ஆன்மீக உடலை எடுத்து செய்வோம். இங்கதான் பல பல உடல்கள். சரியா? இங்கதான் ஒரு தடவை எறும்பா பிறப்போம், ஒரு தடவை பறவையா பிறப்போம், ஒரு தடவை யானையா பிறப்போம், ஒரு தடவை பன்றியா பிறப்போம், ஒரு தடவை மனிதனா பிறப்போம். ஓகேவா? ஆனா அங்க போனோம்னா நமக்கு ஒரே உடல் தான். ஆன்மீக தளத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய உடல் என்ன அப்படின்னா ஒரே உடல் தான். அந்த ஒரு உடலை வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னா ஒரே செயல் தான். அது ஆன்மீக செயல்கள், பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய செயல்கள். சோ முக்திக்கு பிறகு பக்தர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களோட தனித்தன்மையை அவங்க இழக்கிறது கிடையாது. தனிப்பட்ட ஆத்மா எப்படி இருந்தானோ அதே மாதிரி முக்தி பெற்ற ஆத்மாவும் அதே இடத்துக்கு போயிடுவான். இதனால நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா படைப்பின் போது பிறக்க மாட்டாங்க, அப்புறம் இந்த பூமி அழியும் போது அவங்க அழிக்கப்பட மாட்டாங்க. அதாவது நம்ம எல்லாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, ஆஹா நம்ம பிறக்கிறோம், நம்ம தான் இந்த இடத்துல பிறக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம பிறக்கல, இந்த ஆத்மாவுக்கு ஒரு உடல் கிடைக்குது. அதே மாதிரி பூமி அழியுது இல்லாட்டி இந்த உடல் அழியுது அப்படின்னா நம்ம இறந்துடுறோம், இந்த உயிர் போயிடுதுன்னு நினைச்சுக்கிறோம். உயிர் என்ன ஆகுது? இந்த உடலை விட்டுட்டு வேற ஒரு உடலை தேடிட்டு போயிடுது. அடுத்த 10வது மாசம் இந்த ஆத்மாவுக்கு வேற ஒரு உடல்ங்கிறது கிடைச்சிட போகுது. சோ இப்படி இந்த சாதாரண விஷயங்கள்ல அவங்க மாட்டிக்கிட்டு என்ன முழிக்க மாட்டாங்க. ஓகேவா? படைப்பின் போது நம்ம பிறக்கிறோம், பூமியோட அழிவு போது நம்ம அழிக்கப்படுறோம் அப்படிங்கிற இந்த சாதாரண இது ஒரு அறியாமை. இந்த விஷயத்துல அவங்க மாட்டிக்க மாட்டாங்க. இதுதான் இங்க பகவான் அர்ஜுனனுக்கு சொல்ல நினைக்கிறது. 14.4 மாதாஜி. Yes, Mataji. सर्वयोनिषु कौन्तेय मूर्त्य सम्भवन्ति याः तासां ब्रह्म महत् योनिर् अहं बीजप्रदा पिता. हरे कृष्ण माताजी. அகம் பீஜ பிரதக பிதா. அகம் நான். அவங்கதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விதையளிக்கக்கூடிய தந்தை. இங்க இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர் வாழிகளுக்கும் விதை சீடா இருக்கிறவங்க யாரு, அந்த உயிரை கொடுக்கறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் நேச்சர் தான். ஓகேவா? அதாவது அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவை கொடுக்குது. இந்த மெட்டீரியல் நேச்சர் இருக்குல்ல, இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட என்ன கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக உடலை கொடுக்குது. பௌதிக உடல்ங்கிறது என்னங்கிறது நேத்தி தான் படிச்சோம். இங்க இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களால் ஆனது. மொத்தம் 24 பண்புகள் கொண்டது இந்த பௌதிக உடல்னு படிச்சோமா. கஷேத்திரம்ங்கிறதுக்கு என்ன விளக்கம் பார்த்தோம்? 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் தான் என்ன பண்ணிருக்குது? ஒரு பாடியை கம்ப்ரைஸ் பண்ணிருக்குது. ஓகேவா? பஞ்சபூதங்கள் இருக்குது, அப்புறம் இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்குது, மனம் புத்தி அகங்காரம் இருக்குது, அப்புறம் 5 விதமான கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், அப்புறம் பொருட்கள். ஓகேவா? இந்த மாதிரி சேர்ந்த மொத்தம் ஒரு 24 சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னா இந்த ஜட உடல். இந்த ஜட உடல் எங்க மட்டுமே கிடைக்கும்? இந்த ஜட இயற்கையில மட்டும்தான் கிடைக்கும். சோ இந்த மெட்டீரியல் நேச்சர்ல கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் கிடைக்கும். நமக்கு மேலேந்து என்ன வரும் அப்படின்னா சீடு வரும். ஓகேவா? சோ இந்த உடல் கொடுக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் நேச்சர் தாயின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் இந்த சீடை கொடுக்கக்கூடிய இந்த விதையை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் நேச்சர் தந்தைன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? இந்த தாயும் தந்தையும் ஒண்ணு ஆனாங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு பிறப்புங்கிறது இருக்கும். ஒரு உயிர்வாழியானவன் அந்த இடத்துல பிறக்க போறான். சோ ஒரு உயிர்வாழி அப்படிங்கிறது என்ன? அந்த ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு மெட்டீரியல் நேச்சர் பிளஸ் ஸ்பிரிச்சுவல் நேச்சர். மெட்டீரியல் நேச்சர் என்ன கொடுக்குது அப்படின்னா தாய். ஸ்பிரிச்சுவல் நேச்சர் யாரு அப்படின்னா பீஜத்தை கொடுக்குறாங்க, சீடு கொடுக்குறாங்க, அது பகவான். ஓகேவா? சோ அவங்கள அதனாலதான் புருஷான்னு சொல்லுவோம். பகவான் அதுக்குதான் புருஷோத்தம. புருஷா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அப்படின்னா அவங்கதான் பீஜத்தை கொடுக்குறாங்கிறதுனால. சோ எல்லா உயிரினங்களும் பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன. பொருள் இயல்புன்னா என்ன இருக்கும் அப்படின்னா இந்த மெட்டீரியல் நேச்சர்ல எல்லா உயிரினங்களும் என்ன பண்ணுது? பிறக்கதான் செய்யுது. பட் பிறப்புக்கு காரணம் என்ன? அம்மா அப்பா கிடையாது, நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தான் சொல்றாங்க அப்படின்னா யாக சக்கரம் பார்த்து நம்ம 3rd சாப்டர்ல யாக சக்கரம் பார்த்திருக்கிறோம். என்ன நம்மளுக்கு எதுக்கு நம்ம என்ன செய்வோம்? பகவானுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுவோம். பகவானுக்கு எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறது மூலமா இதெல்லாம் எதுல இருந்து படிச்சிருப்போம் அப்படின்னா இந்த ஞானம் நமக்கு வேதங்கள் கொடுத்திருக்கோம். வேதங்கள் சொன்னபடி நம்ம என்ன செய்யறோம்? பகவானை பிரார்த்தனை பண்றோம். அதனால என்ன செய்யறாங்க? பகவானும் சரி அவங்களோட அங்கங்களா இருக்கக்கூடிய டெமிகாட்ஸும் சரி நமக்கு அவங்களோட வாழ்த்துக்களை எப்படி தெரிவிக்கிறாங்க? மழையா தெரிவிக்கிறாங்க. மழை மூலமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பூமியில இறங்குது. அங்க இருக்கக்கூடிய அத்தனை சீடும் எங்க வருது? இந்த பூமியில இறங்குது. பூமியில என்ன இருக்கு? நம்ம தானியங்கள் பயிரிட்டு இருக்கிறோம். தானியங்கள் எல்லாம் வளர்ச்சி பெற்று அந்த மழையினால நரிஷ் ஆகுது. சோ அதெல்லாம் என்ன பண்ணுது? நல்லபடியா வளர்ச்சியை கொடுக்குது. அதுல இருந்து நமக்கு உணவுப் பொருள் கிடைக்குது. அந்த உணவை சமைச்சு என்ன பண்றோம்? உயிர்வாழியானவன் சாப்பிடுறான். அது மூலமா ஆணுக்கு என்ன ஆகுது? அந்த சீடுங்கிறது அவனுக்குள்ள டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. பெண் அதனால என்ன ஆகுறாங்க அப்படின்னா இம்பெர்க்னேட் ஆகுறாங்க. சோ எல்லாரையுமே இம்பெர்க்னேட் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஃப்ரம் த காட். அவங்கதான் அந்த சீடை கொடுக்குறாங்க. இதுல இருந்து உங்களுக்கு இந்த யாக சக்கரத்தை இன்னொரு டைம் நீங்க ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பகவான் தான் விதை கொடுக்கும் தந்தைன்னு ஏன் நம்ம சொல்றோம்னு. இப்ப உடல் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா உடல் இங்கேதான் கிடைக்குது. இது ஏன் அப்படின்னா ஜட இயற்கையின் மூலப்பொருட்கள் 24 மூலப்பொருட்களை கொண்டதுதான் இந்த உடல்ங்கிறதுனால இந்த உடல் எடுத்துட்டு இந்த உயிர்வாழியானவன் இந்த இடத்துல வாழறான். நாம் உருவானாமா அல்லது இறைவனால் படைக்கப்பட்டோமா? இப்ப நான் சொன்ன இந்த எக்ஸ்பிளனேஷன் தான் அது. பகவான் தான் நமக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா விதையை கொடுக்குறாங்க. சோ நம்ம என்ன செய்யறோம்? நம்ம இந்த இடத்துல இறைவனால் படைக்கப்படுகிறோம். அது 5. Yes, Mataji. Sattvam rajastama idhi guna prakritin sambhavaha nibatnanti mahabaho tehe tehinam avyayam. Hare Krishna, Mataji. கிருஷ்ணா. பொருள் இயல்பு இந்த மெட்டீரியல் நேச்சர் என்ன அப்படின்னா 3 குணங்களை கொண்டுள்ளது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது. என்னென்ன குணங்கள் அப்படின்னா நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை. அதுதான் சத்துவ, ரஜோ அண்ட் தமஸ். ஓகேவா? நன்மை அப்படிங்கிறது என்ன? மோட் ஆஃப் குட்னஸ். ஆர்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மோட் ஆஃப் பேஷன். அப்புறம் அதுதான் ரஜோ. அடுத்து தாமசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மோட் ஆஃப் பேஷன் அல்லது அறியாமைன்னு சொல்லுவோம். ஓகேவா? வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது இந்த ஒரு உயிர்வாழியானவன் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க லிங்க் வச்சுக்கிறாங்க. இந்த மெட்டீரியல் நேச்சரோட லிங்க் வச்சுக்கிறாங்க. அந்த பௌதிக இயற்கையோட ஏன் லிங்க் வச்சுக்கிறாங்க? இந்த பௌதிக இயற்கையை ஆளணும், இதை நம்ம தான் வந்து ஓனர்ஷிப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தினால, அந்த ஒரு பேராசையினால. அப்ப என்ன ஆகுது? இந்த குணங்கள் எல்லாம் குணங்களும் என்னது அவங்கள கம்ப்ளீட்டா என்கவர் பண்ணிடுது. அவங்களை என்கவர் பண்றதுனால அவங்க என்ன ஆயிடுறாங்க? அந்த குணங்களுக்கு கட்டுப்பட்டவங்களா ஆயிடுறாங்க. சத்துவகுணத்தில் ஒரு நபரின் குணங்கள் என்ன? இந்த சத்துவகுணம் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே நல்ல குணம். இந்த 3 குணங்கள்ல வந்து எந்த குணம் அப்படின்னா சத்துவகுணம் தான் மிக நல்ல குணம். அதுல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? ஓரளவுக்கு பகவான் சொல்லக்கூடிய எல்லா ஞானத்தையும் நம்மளால பெற்றுக்க முடியும். அடுத்தது இந்த சத்துவகுணத்துல இருந்து சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மள உயர்த்திக்க முடியும். ஏன் சுத்த சத்துவகுணத்துக்கு போகணும் அப்படின்னா அதுதான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட குணம். அதுதான் உண்மையான ஆத்மா. தனிப்பட்ட ஆத்மா இருந்தாலும் அவனுடைய குணம் அதுதான். பகவானுக்கு ஒத்த குணம்னு சொன்னாலும் அது இந்த சுத்த சத்துவ குணம். அப்படி இருந்தோம்னா பகவானுக்கு ஈக்குவலா நம்மளும் ஆயிடுவோம். குணத்தின் அடிப்படையில் அதையும் புரிஞ்சுக்கணும். 14 Okay, Mataji. Tatra sattvam nirmalatvat prakashagam anamayam suga sankena batnadi jnana sankena chanaha. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. பாவம் இல்லாதவரே நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. நன்மையின் குணம் அதாவது மோட் ஆஃப் குட்னஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தவங்களோட வந்து தூய்மையா இருப்பாங்க. அக தூய்மை புற தூய்மை ரெண்டும் உண்டு. டெய்லி 2 times குளிக்கிறது, அப்புறம் ஞாபகம் பண்ணி ஞாபகம் பண்றதுனால என்ன ஆகுது? அக தூய்மைங்கிறது கிடைக்கும். நம்ம மனசும் உள்ளமும் புறமும் எல்லா இடம் கிளியரா ஆயிடுவோம். நம்ம ஒளிரும், சரியா? நம்ம ஷைன் ஆகும். மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகள் இருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அந்த மாதிரி சத்துவகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு எந்த விதமான கெடுதல் மனசாலேயோ அல்லது செயலாலேயோ செய்ய மாட்டாங்க. எந்தவித கெடுதலாகவும் அவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்து கொள்கிறார்கள். இந்த குணத்துல இருக்கிறவங்க தான் இப்ப எந்த ஸ்டேஜ்ல இருக்கோமோ அதை விட இன்னும் அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத ஞானத்தை விருத்தி செஞ்சுப்பாங்க. ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவிடுக்கிறார்கள். இந்த சத்துவகுணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நல்ல குணம் தான். அவங்க தன்னை தூய்மையோட வச்சுக்கிறதோட இல்லாம மத்தவங்களுக்கும் என்ன செய்வாங்க? நல்ல குணங்களே அவங்க கொடுப்பாங்க. அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காதவங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்ல ரேங்க் ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன செய்வாங்க? நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்க. அந்த மார்க் வாங்குறது அப்படிங்கறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குமா? ஸ்கூல்ல டீச்சர்ஸ், ஹெட் மிஸ்டர்ஸ், கூட படிக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க? நல்ல மார்க் வாங்கிட்டேன்னு சொல்லி பாராட்டுவாங்கல்ல. அப்ப அது ஒரு தரும்ல, அது ஒரு இன்பத்தை தரும்ல. அந்த இன்பத்தை வந்து நம்ம திருப்பி அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க அதே இடத்துல என்ன செய்வாங்க? மறுபடியும் நல்லா படிக்கிறது, திருப்பி அதே மாதிரி நல்ல மார்க், அதே பொசிஷன்லயே தன்னை தக்க வச்சுக்கணும்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு இன்பத்தை அது தருது. பாத்தீங்களா? அவங்க பண்ணக்கூடிய செயல் நல்ல செயல் தான். ஆனா அந்த இன்பத்துக்காக அதுக்கு கட்டுப்பட்டு போய் அதுக்கு மயங்கி அந்த ஏக்கத்திலேயே அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே தன்னை அவங்க கட்டுப்படுத்திக்கிறாங்க. சோ அதுவும் கூட என்ன அப்படின்னா அறிவின் செருக்கால். ஓகேவா? அவங்க என்னதான் அவங்க நல்ல செயல்களை செஞ்சாலும் கூட ஒரு சயின்டிஸ்ட் எடுத்துக்கிட்டவங்க, அவங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்றாங்க. ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து நிறைய ஒரு நல்ல அந்த ஆய்வின் முடிவுல நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு வருது அப்படின்னா அப்ப ஒரு அறிவின் செருக்கு அவங்களுக்கு வரும். செஞ்சக்கூடிய செயல் நல்ல செயல் தான், அதோட பலனும் நல்ல பலன் தான். அவங்க யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல. பட் அதனால தன்னை எல்லாரும் பாராட்டணும்
அது தனக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முன்னாடி வச்சு அந்த வேலைகளை செய்யறாங்க பாத்தீங்களா, அது கூட தவறு. ஓகேவா, அது எப்படி இருக்கணும் அது எப்படி ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் அவனை என்ன பண்ணிடுது, இங்கேயே கட்டுப்படுத்திடுது. இன்னொரு ஒரு பிறவிங்கிறது இந்த இடத்துல கிடைக்கும். ஓகேவா, சோ நீ இதுக்குதானே ஆசைப்படுற, இங்கதானே இருக்கணும்னு தானே நினைக்கிறேன், நீ இங்கேயே உட்காந்துட்டு மறுபடியும் நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டே இரு. என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் பிறப்புங்கிறது உண்டு. சத்துவகுணத்துல இருந்தாலும் கூட யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலன்னா கூட உங்களுக்கு பிறப்புங்கிறது உண்டு. பிறப்பெடுத்தவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு நல்ல இடத்துல பிறப்பெடுப்பாங்க, உயர்லோகங்கள்ல பிறப்பெடுப்பாங்க, அல்லது இந்த ஒரு நல்ல செல்வந்தர் ஃபேமிலியில, நல்ல அழகானவங்களா, நல்ல படிச்ச ஒரு ஃபேமிலியில, அந்த ஃபேமிலியில, அந்த மாதிரி அவங்களோட பிறப்புங்கிறது உயர்ந்த குலத்துல அமையும், உயர்ந்த இடத்துல அமையும். ஆனாலும் பிறப்புங்கிறது கண்டிப்பாக உண்டு. ரஜோகுணத்தில் ஒரு நபரின் குணங்கள் என்ன, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க ஒரு தீவிர நேச்சர் உள்ளவங்க, ஓகேவா, அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். 7 மெத்தட். Yes, Mataji. Rajo ragatmaham viddhi trishna sanka samudbhavam tannatnyadi kaundeya karma sangena tehinam. Hare Krishna, Mataji. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. இந்த குணம் இருக்கு பாத்தீங்களா, இந்த உணர்ச்சியின் குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தீவிர நேச்சர். இது வந்து நம்ம ஒரு விஷயம் நம்ம அடையணும் அப்படின்னா ஒரு ஆசை வைப்போம். அந்த ஆசை பேராசைய மாதிரி அந்த பேராசை வந்து என்ன ஆகும், அதை அடைஞ்சே தீரணும் ஒரு வெறிய கொடுக்கும். ஓகேவா, அப்படி அடையல அப்படின்னா கோபம் வரும். கோபம் அல்ல அப்படின்னா, கோபம் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளோட குணங்கள் எல்லாம் அப்படின்னா சட்டுன்னு மாறிக்கிட்டே இருக்கும். அதை அடைஞ்சே தீரணுங்கிற வெறியில நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம். எந்த அளவுக்கு வேணா நம்ம கீழிறங்கி போவோம். ஓகேவா, சோ எல்லாத்துக்கும் காரணம் என்ன, அந்த ஆசைங்கிற வித்து, முதல் வித்து. ஓகேவா, அந்த ஆசைங்கிற வித்து எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இருக்கும். அப்ப அது ஏக்கங்களால் பிறக்கிறது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. இவங்களுக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷத்தை நினைச்சே அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் பிறவி எடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலை அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா, இவங்களுக்கு என்ன தெரியுமா, பலனை எதிர்பார்த்து செய்யறது மேல அவங்க வந்து ஒரு பற்றுதலை வளர்த்துக்கிறாங்க. சோ நீ பலனை எதிர்பார்த்து செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கியா, அப்ப செயல் பண்ணிட்டு நீ இங்கே இரு அப்படின்னு மறுபடியும் இவங்களுக்கு வந்து இந்த டெத் பர்த் சைக்கிள் கண்டினியூ ஆகுது. இப்ப வந்து நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடு ஒரு அளவுக்கு இருந்ததுன்னா, நம்ம 4 பேர் இருக்கிறதுக்கு சௌரியமா இருக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டுறதுன்னா சரி, ஓகே. ஆனா என்ன செய்யணும், என்ன செய்வாங்க ரஜகுணத்துல இருக்கவங்க, ஒரு பெரிய பங்களா டைப் கட்டுவாங்க. இன்னும் ரொம்ப நித்தியமா நம்ம இதே வீட்டிலேயேதான் பல காலத்துக்கு, பல ஆண்டுகளுக்கு, ரொம்ப நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், சாஸ்வதமா இங்க குடியிருக்கோங்கிற மாதிரி நம்ம நிறைய பொருள் செலவு பண்ணி, நிறைய மேன் பவர் யூட்டிலைஸ் பண்ணி, நிறைய நம்ம அதுக்காக உழைச்சு, நம்மளோட வாழ்நாள்ல பாதி நாளைக்கு மேல நம்மளோட உழைப்ப பூரா நம்ம தேவையே இல்லாம சம்பாதிக்கிறதுல போட்டு அப்படி ஒரு இடத்த நம்ம பண்ணி கடைசியில அங்க எங்க எவ்வளவு நாள் இருக்க போறோம் அப்படிங்கிறது நமக்கு அசாஸ்வதம். இந்த உலகமே நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிரந்தரம் இல்லாதது. அதனால நம்ம என்ன செஞ்சிருவோம், வாழ்நாள்ல பாதி நாட்களுக்கு மேல செல்வத்தை சேமிக்கிறதுக்காகவும், நம்மளோட குடும்பத்துல நம்ம கூட இருக்கவங்களோட நம்ம வந்து நல்ல டைத்தை ஸ்பெண்ட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும், செல்வம் பொருள் அது மேலேயே அதிகமா நம்மளோட ஈடுபாடை வச்சு பலனை எதிர்பார்த்து இந்த வேலை செய்யறோமா, இதுக்கு இவ்வளவு பொருள் கிடைக்குமா, அப்ப இந்த வேலையை இன்னும் ஒரு 10 மணி நேரம் கூட செஞ்சு பார்ப்போம், அதுக்கு இதோட பலன் இன்னும் கொஞ்சம் 10 டைம்ஸ் ஜாஸ்தியா கிடைக்கும்ல அப்படின்னு உங்களை தாட்ஃபுல்லா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருள் ஈட்டுறதுலயே இருக்கும். அப்ப பொருள் சம்பந்தமான செயல்கள் அங்க பக்தி எங்கேருந்து வந்தது, சத்துவகுணத்துக்கே என்ன வரல முக்தி கிடைக்கல, அப்ப ரஜோகுணத்துக்கு எங்கேருந்து முக்தி வரப்போகுது. ஓகேவா, சோ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தீவிரமா உழைப்பாங்க, துன்பம் தரக்கூடிய முடிவு தான் உங்களுக்கு கிடைக்கும். பங்களாக்கு நான் ஓனர் அப்படின்னு, ஆனா அதுக்காக நான் பட்ட கஷ்டம், அதுக்காக நான் செலவழிச்சது, அதுக்காக நான் எவ்வளவு விஷயங்களை நான் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கோம்ல, அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பகவானே மரதனையில இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. அதோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்ப வச்சுட்டு இருக்கிற அந்த பங்களாங்கிறது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஞானம் எப்பதான் உங்களுக்கு வரப்போகுது. சரியா, சோ ரஜோகுணம்ங்கிறது இந்த பலனை எதிர்பார்த்து செய்யும் செயல்களோட ஃபுல்லா கண்டிஷன் ஆயிருக்கிறதுனால அவங்களுக்கும் ரீபெர்த்ங்கிறது உண்டு. தமோகுணத்தின் ஒருவரின் குணங்கள் என்ன, தமோகுணம்ங்கிறது அறியாமை குணம். இப்ப சொன்னது கூட ஓகே, இந்த ரஜோ கூட கொஞ்சம் ஓகே, அவங்க கூட என்ன பண்ண முடியும், சத்தோகுணத்துக்கு கொஞ்சம் மேலேறி வர முடியும். பட் தமோகுணத்தோட நேச்சர் இப்ப பார்ப்போம். மாதாஜி 8. Yes, Mataji. Tamastvajnanajam viddhi mohanam sarvadehinam pramadalasya nitrabhis tannatnadi bharatha. Hare Krishna, Mataji.
பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரம்மை, சோம் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிவேதனுக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். அப்ப தமோ குணமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபிறவிங்கிறது உண்டு. இதுல என்ன இவங்களோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அறியாமை, கம்ப்ளீட் இருள் தான். அவங்களுக்கு எதை பத்தின ஞானமும் அவங்களுக்கு சுத்தமா இருக்காது. ரொம்ப தூங்குவாங்க. ஓகேவா? அவங்களோட தூக்கம் அந்த டைம்ங்கிறது எவ்வளவு அப்படின்னா 6 hours நார்மல் பீப்புள் தூங்குறாங்க அப்படின்னா உங்களோட தூக்கம் வந்து 10 to 12 hours போகும். எப்ப தூங்குவாங்க எப்ப முழிப்பாங்கன்னு ஒரு நார்மல் ஒன்னு இருக்குல்ல, ஒரு லைஃப் சைக்கிள்ல இருக்குல்ல. இந்த டே டைம்னா நம்ம முழிச்சிட்டு இருக்கணும், நம்மளோட செயல்களை செய்யணும், நைட் டயத்துல ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி இல்லாம அவங்களுடைய எல்லா விஷயங்களும் எப்படி இருக்கும், சோம்பேறித்தனமா அவங்களுடைய தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா சாப்பிடுறது, அப்புறம் நல்லா தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லயே அவங்க வந்து தன்னை ஈடுபடுத்திட்டு இருப்பாங்க. அப்ப கம்ப்ளீட் இருள் தான். அவங்களோட மனசுல என்ன இருக்காது, எந்த விதமான ஞானமும் இருக்காது, சுறுசுறுப்பு இருக்காது. சத்துவகுணத்துக்கும் ரஜோகுணத்துக்கும் சுத்தமா ஆப்போசிட்டா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோ குணம். ஏன்னா சத்துவகுணம் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு, ரஜோகுணம் என்ன அப்படின்னா அதுவும் சுறுசுறுப்பு. ரொம்ப எப்படி இருக்கும், அது வந்து ஒரு பரபரப்போட அந்த சுறுசுறுப்பு இருக்கும். நம்ம அடைஞ்சு தீரணும் அப்படின்னு ஒரு வெறியோட அவங்க என்ன செய்வாங்க, வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா சோம்பல் தான், மயக்கம் தான், எப்பவும் அறியாமை தான், எப்பவும் தூக்கம் தான். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிச்சயமா என்ன அப்படின்னா பிறவிங்கிறது உண்டு. இவங்க எப்படிப்பட்ட பிறவி எடுப்பாங்க, இவங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு என்ன மாதிரி பிறவி கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப கீழ்லோகத்துக்கு தான் இவங்களோட பிறவி தள்ளப்படும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இவ்வளவு நாள் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் நினைச்சிட்டு இருந்தேன் பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா நம்ம இந்த தடவை வந்து மனித பிரிவு எடுத்தாச்சு, மனித பிரிவு எடுத்தவங்களுக்கு அடுத்த ஜென்மாங்கிறது கிடையாது, அதுக்கப்புறம் முக்தி தான் அப்படின்னு எனக்கு யாரோ சின்ன வயசுல சொல்லி கொடுத்தது. ஓகேவா? பட் இதுக்கப்புறம் தான் தெரியுது, இல்லை, மனித பிறவி எடுக்கிறது ஒரு வாய்ப்பு, பகவானை பத்தி நம்ம நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. வேற இந்த 84 லட்சம் ஸ்பீஷீஸ்ல மனித உருவம் எடுத்தா மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பகவான் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நம்ம அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு பொறிதான், அந்த ஆன்மீக பொறியதான் நம்ம வந்து ஆத்மாவா நம்ம அந்த உடலுக்குள்ள இருக்குது, இந்த ஆத்மா வந்து நம்ம லிபரேட் பண்ணி விடணும், இங்கேயே கட்டி போடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள்லாம், இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எப்ப தெரியும் அப்படின்னா இந்த மனித உருவம் எடுக்கும் போதுதான் தெரியும். அது ஒரு வாய்ப்பை பகவான் கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணிடுறோம், இப்பயும் இந்த ஞானத்தை வளர்த்துக்காம இந்த லைஃபையும் நம்ம என்ன பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஜென்மா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அந்த ஆத்மாவுக்கு நம்ம கொடுத்துடுறோம். அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணும், இப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்களோட விளைவுகளுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த உருவம் எடுக்கும். நம்ம இப்பயாவது இந்த ஞானத்தை தெரிஞ்சு நல்ல செயல்கள் செஞ்சோம்னா அந்த ஆத்மாவுக்கு நல்ல உடல் கிடைக்கும். அப்படி இல்ல தமோகுணத்துல இருந்து சில செயல்களை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா திருப்பி நாயாவோ அல்லது பன்றியாவோ தாழ்ந்த லோகத்துல, ஓகேவா, பேய்களாவோ பூதங்களாவோ கூட நம்ம பிறப்பெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ இதுதான் பகவத்கீதை இப்ப சொல்ல வர்றது என்ன அப்படின்னா மனித உரு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஆத்மாவுக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிற கருத்து இந்த இடத்துல இல்லை. ஓகேவா? 14.9 Yes, Mataji. Satvam suge sanjayati rajakarmani bharata jnanam avrudyatu tu tamah pramade sanjayatyuda. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திருக்கும். சத்துவகுணம் என்ன பண்ணுது அப்படின்னா இன்பத்தை காட்டுது. ஒரு விஷயத்தை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த அடைஞ்சதுக்கான ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அந்த சந்தோஷத்தை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செயல்பாடுகளை அவன் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால அவன் பிணைக்கப்படுறான், அந்த சந்தோஷத்தினால அவன் பிணைக்கப்படுறான். ரஜோகுணம் செயல்களின் பலன்களுக்கு அதுக்கு கட்டுப்படுத்துது. அதாவது நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம இவ்வளவு ரூபாய் சம்பாதிச்சோமா, இதுக்கு இந்த பொருள் வாங்கினோமா, அப்ப நாளைக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமா உழைச்சோம், அதிக உழைப்ப போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா பொருள் ஈட்டலாம், அப்ப அந்த பொருளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மேல மேல என்ன செய்யறோம், அந்த ஒரு நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கான பலன்களை மனசுல வச்சுக்கிட்டு அந்த பலன் நமக்கு அதிகமா கிடைக்குது அப்படின்னா அதுக்கு கட்டுப்பட்டு போய் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அது பேஷன். சோ பேஷன் கண்டிஷன்ஸ் டு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் போட்டிருக்கு. தமோகுணம், இந்த தமோகுணம் இருக்கு பாத்தீங்களா, தாமச குணம், அது அறியாமை குணம், அது பைத்தியக்காரத்தனத்துக்கு கட்டுப்படுத்துகிறது. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு நாலேஜே கிடையாது, அறியாமையிலே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு அறிவு தான் எந்த செயலை செய்யணும், எப்ப செய்யணும், எந்த விதமான அறிவும் இல்லாததுனால அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா பைத்தியக்காரத்தனத்துக்கு தான் அதை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். சோ அந்த மாதிரி குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ரஜோகுணத்துக்கு தன்னை மேலெழுப்பி ரஜோகுணத்துல இருந்து சத்துவகுணத்துக்கு தன்னை கொண்டு வந்துட்டு அப்புறம் இந்த சுத்த சத்துவ நிலைக்கு வர்றது அப்படிங்கிறது சுத்தமா முடியாத ஒரு நிலை. ஓகேவா? சோ தமோகுணத்துல இருக்கிறவங்க வந்து நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னா பகவானோட ஞானத்தை தெரிவிக்க முடியாது, அவங்களுக்கு அதை தெரிய வைக்கிறதுக்கு நம்மளால முடியாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பைத்தியக்காரத்தனத்துல இருந்து அந்த மேட்னஸ்ல இருந்து அவங்களை தன்னைத்தானே வெளியில கொண்டு வந்துக்கணும். அதுக்கு தூக்கம், சோம்பல், அந்த மயக்கம், அந்த அறியாமை எல்லா குணத்தையும் அவங்க விட்டு ஒழிச்சாகணும். அதுக்கு அவங்களுக்கு ஞானம் கிடைச்சாகணும். அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கூடிய அந்த ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வம் கூட இருக்காது, அவங்க ஆர்வமின்மையா இருப்பாங்க.
10 Mataji. Yes, Mataji. Rajastamashchabhibhooya sattvam bhavati bharata rajasattvam tamaschaiva tamassattvam rajasthatha. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்கள் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. இப்ப ஒன்னோட ஒண்ணு என்ன கம்ப்ளீட் பண்ணும். இந்த புதிய வாழ்க்கை எப்படி இந்த 3 குணங்களையும் நம்மள கொண்டு வந்துருதோ, அந்த 3 குணங்களும் நம்மள ஏதாவது ஒரு குணத்துக்கு ஒரு இடத்துல ஆட்படுத்திடும். காரணம் என்ன அப்படின்னா சூழ்நிலை. சம்டைம்ஸ் சொல்லுவாங்க சர்க்கம்ஸ்டான்ஷியல் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பையன் அப்ப நல்லா வீட்டுல இருக்கும்போது நல்லாதான் இருக்கான், வெளில வந்தா மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா அப்நார்மலா பிஹேவ் பண்றான் சொல்லுவோம். ஸ்கூல்ல இருக்கும்போது நல்ல பையனா இருக்கான், வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட மட்டும்தான் இந்த வம்பு சேட்டை எல்லாம் பண்றான் சொல்லுவோம்ல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ், அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, தன்னோட பிஹேவியரை மாத்திப்பாங்க. ஓகேவா? அது என்ன அப்படி அந்த பிஹேவியர், அந்த சேஞ்சஸ் தான் என்ன அப்படின்னா இந்த குணங்கள் மாறுறதுனாலதான். சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடியும் செய்கின்றன. சோ அந்த 3 ஒண்ணுக்குள்ள ஒண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா கம்பீட் பண்ணுது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. ஆனா அநேகமா என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல நிலை பெற்றவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தமோகுணம் அளவுக்கு அவங்க என்ன பண்ணிக்க மாட்டாங்க, தன்னை கீழே கொண்டு வந்துக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட செயல்கள் தான் என்ன பண்ணுது, அதோட வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவன் எந்த குணத்துல இருக்கிறான் அப்படிங்கறத சொல்லுது. ஓகேவா? இப்ப வந்து நல்ல ஒரு விஷயங்கள் செய்யறவங்க, ஒரு அந்தனர், ஒரு வைதிக காரியங்கள் செய்யக்கூடியவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால என்ன பண்ணாலுமே கூட எங்க வர முடியாது அப்படின்னா ஒரு பசுவதை, ஓகேவா, மிருகவதை, அப்புறம் ஆல்கஹால் ட்ரிங்க் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்களால வர முடியாது. தண்ணியும் மீறி மனதையும் மீறி அவங்க எப்பயாவது வந்தாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன, சூழ்நிலை காரணமா இருக்கும், சுத்தி இருக்கிறவங்க காரணமா இருப்பாங்க, அல்லது அவங்க தன்னை அந்த அளவுக்கு தன்னுடைய குணத்தை அவங்க தாழ்த்திக்கிட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. சோ அவங்களுடைய குணங்களை வச்சுதான் அவங்களுக்குன்னு அவங்களோட குறிப்பிட்ட வேலைகள்ங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பொதுவாவே வந்து யாரு ரஜோகுணம் அப்படின்னா சத்திரியர்கள் எல்லாருமே ரஜோகுணம். ஏன்னா அவங்கதான் உயிர்கொலை பண்றதுக்கும் அவங்க தயாரா இருக்கணும், அதே நேரத்துல தன்னுடைய குடிமக்களை காப்பாத்துறதுக்கும் ரட்சணை பண்றதுக்கான அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கணும். அப்படின்னா ரஜோகுணத்துல நிலை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு தான் அது ரெண்டுமே வரும். ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க வந்து சத்துவத்திலயும் இருப்பாங்க, சம்டைம்ஸ் ரஜோலயும் இருப்பாங்க. ஆனா தமோகுணத்துல இருக்கவங்க யாரு அப்படின்னா ரொம்ப கீழான பிறவி எடுத்தவங்க தான், சூத்ராஸ் தான். ஓகேவா? அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அடுத்தவங்க என்ன சொல்றாங்களோ அந்த ஆணைய சிறமேற் கொண்டு செய்யக்கூடிய ஒரு சாதாரண அறியாமையில் இருக்கக்கூடியவனா தான் இருப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா ஏதோ ஒரு குணம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமா வெளிப்படும் சில சமயங்கள்ல. இந்த மனம் தான் காரணம். சத்துவகுணத்திலையும் ரஜோகுணத்திலையும் தமோகுணத்திலையும் மாறி மாறி சிச்சுவேட் ஆயிட்டு இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் தான். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மனம் வந்து தன்னை மாத்திக்குது. அது மூலமா அவங்க என்ன செய்யறாங்க, அந்தந்த குணங்களை அப்ப வெளிப்படுத்தாங்க. சோ எல்லா மனிதனுக்குள்ளேயும் எல்லா உயிர்வாழிக்குள்ளேயும் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட் ஓன்லி மனித பிறவி, எல்லா உயிர்வாழிக்குள்ளேயும் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களும் இருக்கும். பேசாமையேதான் போயிட்டு இருக்கும் பாம்பு. நம்ம போயிட்டு அதை என்ன பண்ணுவோம், ஏதாவது சீண்டணும் அப்படின்னா அதை என்ன பண்ணுவோம், டொப்புன்னு அடிக்கும். ஓகேவா? இதுதான் நம்ம குணத்தை வந்து அந்த நேரத்துல என்ன பண்றோம், வெளிக்காட்ட வைக்கிறோம். 14.11 Mataji. Yes, Mataji. Sarvatvareshu tehesmin prakasha ubajayate jnanam yada tada vidyat vivrutham sattvam ityuda. Hare Krishna, Mataji. 9 துவாரங்கள் இருக்குன்னு நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். 9 துவாரங்கள் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய 9 துவாரங்கள், 9 வாயில்கள். அந்த 9 வாயில்கள் மூலமாவும் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குணங்களோட வெளிப்பாடுங்கிறது அது வழியா தெரியும். நம்ம என்ன செய்யணும், எல்லா அந்த 9 வாயில்கள் வந்து நம்ம கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னா அர்த்தம் நம்மளோட மனசை புலன்களை அடக்கி இருக்கிறோம்னு அர்த்தம். சோ புலனும் மனசும் கண்ட்ரோல் பண்ணப்பட்ட நிலையில இருக்கும் போது அந்த உயிர்வாழியானவன் எந்த நிலையில இருப்பான் அப்படின்னா சத்துவகுணம் அப்படிங்கிற நிலையில தான் அவன் நிலை பெற்றிருப்பான். ரஜோகுணமோ தமோகுணமோ அந்த இடத்துல அவன் என்ன பண்ணாது, ஓவர் கம் பண்ணாது. உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசிதாரங்கள், வாய், பிறப்புறுப்பு, புதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறிகள் பிரகாசப்பட்டு இருக்கும் போதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த 9 வாயிலும் கம்ப்ளீட்டா க்ளோஸ் ஆயிருக்குது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவனுடைய பாடியே என்ன ஆகுது, ஆன்மீக தளத்துல முன்னேறி இருக்குது. ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோ சத்துவகுணம் அதிகமா இருந்ததுன்னா தான் இந்த மாதிரி அவனால என்ன பண்ண முடியும், அந்த கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்கும். அந்த புலன்களை கட்டுப்படுத்தி மனதையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருக்கும் போது இருக்கும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், தாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், தான் கேட்கக்கூடிய விஷயங்கள், தான் செய்யக்கூடிய விஷயங்கள்
விஷயங்கள், சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கணும், ஞானம் சம்பந்தப்பட்டதா இருக்கிறதா அவன் பார்த்துப்பான். ஓகேவா? அதாவது பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களா தன்னை கண்ணால பாக்குறானா, பகவானோட அர்ச்சா விக்கிரகத்தை அவன் பாக்குறான். கேக்குறானா, ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கேட்கிறான். வாயால சொல்றானா, பகவானை பத்தின புகழுரைகளை அவன் பாடிக்கிட்டு இருக்கிறான். சுவைக்கிறானா, எது பகவானுடைய திருப்பாதங்கள்ல பட்ட துளசியோட அந்த டேஸ்ட் அவன் சுவைக்கிறானா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எதுக்கு தன்னை ரிலேட் பண்ணிப்பான், எதோட தன்னை லிங்க் பண்ணிப்பான் அப்படின்னு ஆன்மீக தளத்துல கொண்டு வந்து இணைச்சுப்பான். ஆன்மீக தளத்துல இணைக்கக்கூடிய அந்த குணம் இருக்குதுனாலே அவன் எந்த குணத்துல நிலை பெற்றிருக்கிறான்னா, சத்துவ குணத்துல நிலை பெற்றிருக்கிறான். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது பதிலா படம் பார்க்கலாம், சினிமா பாட்டு கேட்கலாம், ஓகேவா? போயிட்டு நம்ம வேற ஏதாவது நமக்கு பிடிச்சதை வெளியில இருந்து வாங்கி சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம குணங்களை புலன்கள் எல்லாத்தையும் நம்ம பறக்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன இல்லை, நம்ம சத்துவ குணத்துல கண்டிப்பாக நிலை பெற இல்லை. மேலும் தூய்மையற்றவன் ஆகிறான். ஓகேவா? சத்துவகுணத்துல இல்ல அப்படின்னாலே அவன் தூய்மை இல்லாதவன். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் சத்துவகுணத்தோட நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 9 வாயில்களும் கண்டிப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னா, பகவானுக்கான சேவைகளை செய்யக்கூடியதா தான் இருக்கணும். உடலின் அனைத்து வாயில்களும் அறிவால் ஒளிரும் போது நற்குணத்தின் வெளிப்பாட்டை அனுபவிக்க முடியும். அப்பதான் என்ன, அவன் சத்துவகுணத்துல நிலை பெற்று இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம்ங்கிறது நமக்கு எப்ப புலப்படும் அப்படின்னா, எல்லா வாயில்களும் அறிவால் ஒளிரும் போது. கண்கள் பகவானை தான் பார்க்குது, வாய் பகவானோட சங்கீர்த்தனத்தை தான் சொல்லுது அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா புலனுறுப்புகளும் பகவானுக்கு ரிலேட் பண்ணிக்கிட்டான் அப்படின்னா அது சத்துவகுணம். 12 மாதாஜி. लोभ प्रवृत्तिर आरंभ कर्मणाम शम स्पृहा रजस एतानि जायन्ते विवृते भरदर्शभ. हरे कृष्ण माताजी. பரத குல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ரஜோகுணம் ரொம்ப ஜாஸ்தி ஒரு மனிதன். அத இப்பதானே சொன்னோம், ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்கிறோம். சத்துவகுணம் அதிகமா இருக்கும்போது, அது கம்ப்ளீட் பண்ணி இருக்கும் போது அவனுடைய நவ வாயில்கள் எல்லாமே என்ன இருக்கு அப்படின்னா பிரகாசமா ஒளிரக்கூடியதா, பகவானோட ரிலேட் பண்ணக்கூடியதா இருக்குது. ரஜோகுணம் கம்ப்ளீட் பண்ணி அது முன்னேறி வந்துட்டு இருக்கும் போது அப்ப எப்படி இருக்கும் உங்களுடைய மனசு, உங்களுடைய புலன்கள் எல்லாம் அப்படின்னா பலவிதமான பலநோக்கு செயல்களை ஈடுபட்டு இருக்கும். மனசு என்ன பண்ணும், அதிக ஆசை, அதிக ஏக்கம், எல்லாத்துக்குமே கடின உழைப்பு போடணுமா, புலன்கள் எல்லாம் அந்த கடின உழைப்பை செய்யறதுக்கு ரெடியா இருக்கும். இது கண்ட்ரோலா விடாம என்ன செய்வான், வேலையில ஈடுபடுத்துவான், செயல்கள் மூலமா ஈடுபடுத்துவான். செயல்கள் செய்யறதுனால என்ன ஆகுது, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் அவனுக்கு கிடைக்குது. அந்த ஒரு ஏக்கத்தை தீர்த்துக்கணுங்கிறதுக்காக அவன் தன்னுடைய புலன்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணுவான். சோ அவனுடைய மனம் அப்படிங்கிறது என்ன ஆகும், கட்டுப்படுத்த இல்லாத ஆசைக்கு கண்ட்ரோல் ஆயிடும். அப்ப உன் அடையறமா அடுத்ததுங்கிற தன்னுடைய ஆசையை விரிவிச்சுக்கிட்டே போறது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜோகுணம் ஏற்றம் பெறும் பொழுது. அப்ப அவனுடைய செயல்பாடுகளை வச்சுலேருந்தே தெரிஞ்சிடும், ஓ இவன் எந்த குணத்துல இருக்கிறான் அப்படின்னு நம்மளால என்ன பண்ணிட முடியும், கெஸ் பண்ணிட முடியும், கணிச்சிட முடியும். 13 மாதாஜி. எஸ் மாதாஜி. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस एतानि जायन्ते विवृते गुरुनंदन. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. குருவின் மைத்தனே, தமோகுணத்தின் உயர்ச்சி. தமோகுணம் ஒருத்தவன்ட்ட கம்ப்ளீட் பண்ணி அதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கும்போது, ரஜோவும் சத்துவகுணமும் கீழே போயிடுச்சு. தமோகுணம் தான் அவன்கிட்ட இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உயிர் வாழிக்கிட்டு. அப்ப அவன் எப்படி இருப்பான், பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகிறேன். அவன் கம்ப்ளீட்டா எப்படி இருப்பான் அப்படின்னா மாயைக்கு கட்டுப்பட்டு இருப்பான். எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டான். எப்படி இருப்பான், ரொம்ப நம்ம எல்லாருமே வெறுக்கக்கூடிய செயல்களை அவன் செய்வான். ஒரு செயலின்மையோட இருப்பான். அப்படி செஞ்சாலும் கூட அந்த செயல்கள் யாருக்குமே என்ன பண்ணாது அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை தராது. அப்புறம் மயக்கத்துல இருப்பான், சோம்பலோட இருப்பான், அறியாமையில இருக்கிறதுனால இருள் தான் கம்ப்ளீட்டா இருக்கும். நம்ம என்ன போய் அவனுக்கு நல்லது சொல்லி கொடுத்தாலும் கூட அப்ப என்ன செய்ய மாட்டான், அவன் நல்ல குணங்கள் இருக்காது. அதிக கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கோபம் கண்ணை மறைக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஒரு விதமான மயக்கம் தான். ஓகேவா? அப்ப என்ன செய்வாங்க, தப்பான காரியங்கள் செய்வாங்க. அவங்க சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்கள அபியூஸ் பண்ற மாதிரி வார்த்தைகளை விடுவாங்க. அப்ப அவங்கள்ட்ட எந்த நேச்சர் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவங்க அப்ப தமோகுணத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. தமோகுணம் அவங்கள்ட்ட இப்ப என்ன இருக்கு, அதிகப்படியா வெளிப்படுது. அதனாலதான் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அவங்களோட பிஹேவியரை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், அவங்கள்ட்ட இந்த குணம் அப்போதைக்கு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குங்கிற விஷயம் இது மூலமா தெரியும். இந்த முறைகளில் உள்ளவர்கள் சத்வ, ரஜஸ், தமஸ் இறந்த பிறகு எங்க செல்வார்கள்? இந்த 3 குணங்கள் படைச்சவங்க இருக்காங்கல்ல, இவங்க இறந்த பிறகு எங்க போவாங்க அப்படிங்கிறது அடுத்தது அர்ஜுனனோட கொஸ்டின். அதுக்கு பகவான் சொல்றாங்க. மாதாஜி 14. यस माताजी. यदा सत्त्वे प्रवृत्ते तु प्रलयं यादि देहभृत् तदोत्मविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. हरे कृष्ण माताजी. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் போது ஒரு உயிர்வாழியானவன் சத்துவகுணத்திலே நிலை பெற்றிருக்கான். அவன் இறக்கும் தருவாயில் சத்துவகுணத்திலே இருந்தான் அப்படின்னா பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறான்.
அவன் இருக்கக்கூடிய அவன் போய் அடுத்த அந்த ஆத்மா வந்து எந்த உடல் எடுக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தூய்மையான உலகங்கள் இருக்கக்கூடிய அங்க உயிர் வாழக்கூடிய உயிர் வாழிகளோட உடலை அவன் எடுப்பான். அதுக்கு சாம்பிள் தான் கொடுத்திருக்காங்க. முனிவர்கள் பக்தர்கள் அவங்க எல்லாம் இருக்கக்கூடிய சத்தியலோகமா இருக்கலாம், ஜனலோகமா இருக்கலாம், ஏதோ ஒரு தன்னை விட உயர்ந்த லோகங்கள்ல அவங்க என்ன செய்வாங்க, இப்ப இருக்கக்கூடிய பௌதிக வாழ்க்கையை விட இன்னும் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அவங்க வாழ போறாங்க. இப்ப சத்தோகுணத்துல அவங்க தன்னுடைய உயிரை விடும்போது நீக்கும் பொழுது 15 மெத்தட்ஸ். Yes, Mataji. Rajasi pralayam katva karma sangishu jayate thada praleenastamasi moodayonishu jayate. Hare Krishna, Mataji. கிருஷ்ணா, ரஜோகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவியெடுக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கேயேதான் இதே பௌதிக உலகத்திலேதான் திருப்பி பிறவி எடுக்க போறான். முன்னாடியே சொல்லிட்டா 3 பேருக்கு பிறவிங்கிறது உண்டு. பட் பிறவி அந்த பொசிஷன் வந்து கொஞ்சம் மாறுபடும் அவங்களோட குணத்தின் அடிப்படையினால. சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க உயர்லோகங்களுக்கு போறாங்க. ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இதே இந்த பௌதிக இயற்கையிலே தான் அவங்க மறுபடியும் தன்னோட பிறப்பு எடுத்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஆசைங்கிறது அந்த இடத்துல என்ன ஆகல, பூர்த்தி ஆகல. அவங்க எதை வந்து இதுவா வச்சு டெஸ்டினேஷனா வச்சு அவங்க போராடிட்டு இருக்காங்களோ அது கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதே இயல்பை வச்சுதான் அவங்க என்ன செய்வாங்க, மறுஜென்மாங்கிறத எடுப்பாங்க. சோ அந்த இடத்துல என்ன பண்ணணும், கொண்டு வந்து பினிஷ் பண்ணணுங்கிறதுக்காக, அக்காம்பிளிஷ் பண்ணணுங்கிறதுக்காக எகைன் அவங்க வந்து இதே இடத்துலதான் பிறவி எடுப்பாங்க. பலநோக்கு செயல்கள் மேல பற்றுதல் வச்சிருந்தோம்னா நமக்கு இதுதான் நிலை. ஓகேவா? சோ ரஜோகுணத்துல இருக்கும்போது அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் மேலதான் அவங்களோட அந்த ஞாபகம்ங்கிறது இருக்கும். சோ மறுபடியும் இங்கேதான் வந்து பிறவி எடுக்கிறான். தமோகுணத்தில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். ஏன்னா தமோகுணத்துல இருக்கவங்களோட நேச்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விதமான கெட்ட விஷயங்களும் அவங்கள்ட்ட குடிக்கொண்டிருக்கிறோம். மயக்கத்திலே இருப்பாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்டாக்சிகேட் பண்ணிப்பாங்க, பசுவதை பண்ணுவாங்க, மிருகவதை பண்ணுவாங்க. ஒரு மிருகத்தை கொன்னு அதை சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த மிருகத்தை நம்ம இப்ப கொல்றோமோ அந்த மிருகம் மறுஜென்மா எடுத்து வந்து நம்ம கொல்லக்கூடிய ஒரு ஜென்மாவை நம்ம ஒரு உடல் எடுக்க போகுதுங்கிற ஒரு அறியாமை, சரியா? அது கூட தெரியாம என்ன செய்யறாங்க அப்படின்னா மிருகவதை பண்றாங்க. நமக்கு தேவையான உணவு எங்கேருந்து இருக்குது? வெஜிடேரியன் ஃபுட்டே இருக்குது. பகவான் பசுவை கொடுத்திருக்கிறது காரணமே என்ன அப்படின்னா பால் சார்ந்த பொருட்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்குது, எல்லா தானியங்களும் கிடைக்குதுங்கும் போது தேவையே இல்லாம மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா உயிர்வாழியானவன் பசுவை கொல்றதோ அல்லது வேற ஏதாவது ஒரு மிருகங்களை கொல்றதோ அதை உணவாக எடுத்துக்கிறதோ பண்றாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு மிருகத்தை நம்ம இப்ப கையால கொல்றோமோ அந்த மிருகம் வந்து அடுத்த பிறவி எடுக்கும் போது நம்மளை கொல்லக்கூடிய உருவத்தை எடுக்கும். அந்த ஞானம் அவனுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் அந்த கொலை பண்றது அந்த வதை பண்றது அப்படிங்கிற விஷயத்த நிறுத்திடுவான். ஓகேவா? ஆனா யாருக்கு அது தெரியாது அப்படின்னா ஞானத்தில் அந்த தளத்தை அடைந்தவர்களுக்கு அந்த கிடைச்சிடும். ஆனா அந்த அறியாமை குணத்துல இருக்கிறவன், தமோ குணத்துல இருக்கிறவன் அந்த உயிர்வாழிக்கு அது தெரியாது. சோ என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த ஞானமே இல்லாம மேல மேல அந்த தப்பான காரியங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமா மிருகனத்தில் பிறவி எடுப்பான். 16 methods. कर्मण सुकृतस्याहु सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलं. हरे कृष्ण माताजी. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகிறான். சத்துவகுணத்துல இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும், பகவானை அடையறதுக்கான ஒரு பொசிஷன். ஏன்னா இன்பம், அந்த இன்பம் தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம், மேல மேல அந்த செயல்கள் மேல பற்றுதல் கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த இன்பம் அதை தவிர வேற ஏதாவது செயல்களை செஞ்சா கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம், அந்த பௌதிக காரியங்களை விட்டுருவோம். எதை செஞ்சா பகவான் மேல நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா இதே இன்பம் அங்க டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா மல்டிபிளா நமக்கு கிடைக்கும் போது என்ன செஞ்சிருவோம், இந்த இன்பத்தின் பால் உள்ள அந்த லைஃப்ங்கிறது போயிடும். அப்ப பகவானை நெருங்கிடுவான். சத்துவகுணத்துல இருந்து சுத்த சத்துவத்துக்கும் போயிடுவான். சோ அவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்துலதான் போய் முடியும். ஏன் அப்படின்னா அவன் என்ன செய்வான், நமக்கு இத்தினோண்டு வீடு வாழறதுக்கு போதும்னாலும் அவன் என்ன செய்யறான், பெரிய பங்களா கட்டணும்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவன் என்ன செய்வான், அது அனித்தியம், அது என்னைக்கும் சாஸ்வதம் கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ பூகம்பம் வந்ததுன்னா அது பட்டாரணம் உடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், அவனுக்கு பெரிய துக்கத்தை தான் கொடுக்கும். அதோட இல்ல, அந்த ஒரு பொருளை ஈட்டுறதுக்கு அவன் என்ன செஞ்சிருக்கிறான், பல விதமா அவன் உழைச்சிருக்கிறான், பல விதமா தன்னோட கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான். சோ அதெல்லாம் என்ன அப்படின்னா இன்டெரக்டா அவனுக்கு துக்கத்தை தான் கொடுக்கும். சோ ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கம் தான் ரிசல்ட். தபோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்றத்தனம். அந்த இடத்துல அந்த மாடிப்படி கட்டியிருக்காங்க பாருங்க, அங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஏறி மேல போக முடியுமா, இல்ல மேலேந்து இறங்கி வரவங்க அங்கேருந்து இறங்கி வெளியில வர முடியுமா, அந்த மாதிரி செயல்பாடுகள் தான் அவங்க அந்த நிலையில இருப்பாங்க. தமோ குணத்துல இருந்தாங்கன்னா இந்த மாதிரி அறிவற்ற செயல்பாடுகள் தான் அவங்களால செய்ய முடியும். 17 methods. Yes, Mataji. Sattvat sanjayate jnanam rajaso lobha eva cha pramada mohau tamaso bhavato jnanam eva cha.
ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. சத்தோகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது. சத்தோகுணத்துல இருக்கும்போது நிலை பெறும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு சொன்னேன். அதனால நமக்கு வந்து ஒரு பகவான் மேல ஒரு நமக்கு ஒரு லைஃப் ஏற்பட்டது அப்படின்னா டிவோஷனல் சர்வீசஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம். சோ அப்ப என்ன ஆகுது, பகவானை பத்தின அந்த உண்மையான ஞானம், அந்த ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதுக்கான வழியில நம்ம போக ஆரம்பிப்போம். அப்ப சத்துவகுணம் ஒரு உண்மையான ஞானத்தை கொடுக்குது. ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. ரஜோகுணத்துல இருக்கவன் நமக்கு கிடைச்சது போதும் நம்ம விட்டோம் அப்படின்னா நம்ம சத்துவகுணம்னு அர்த்தம். போதாது, இது பத்தாது, அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு நம்ம ஏதாவது ஒரு முயற்சியை போட்டு போட்டு அடுத்ததுக்கு நம்ம இந்த கோலை நவுத்தி வச்சுக்கிட்டே போறது. ஓகேவா? மைல் ஸ்டோன்ஸ் சொல்லுவோம். அந்த மைல் ஸ்டோன்ஸ் தள்ளிக்கிட்டே போறது. அது எப்படி பண்றவங்க என்ன ஆகுது அப்படின்னா பேராசை தான். அந்த பேராசை விருத்தியாகிறது. மோகனத்துல சில செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அறிவின்மை தான். அதாவது சுத்தமா மேட்னஸ் தான் அந்த இடத்துல என்ன ஆகுது, விருத்தி ஆகுது. பித்தம், மயக்கம், சோம்பல்தனம், ஓகேவா? இது எல்லாமே தான் அந்த இடத்துல. அதனால என்ன, ஃபைனலா அங்கேயும் துக்கம் தான், மிருக வாழ்வு தான். ஓகேவா? சோ 3 குணத்துல இருந்தும் ஒரு விஷயம் அங்கேருந்து கிடைக்குது. சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஞானம் கிடைக்குது. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பேராசை தான் ரிசல்ட்டா இருக்குது. தமோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு அறிவின்மை, சுத்த முட்டாள்தனம், ஃபூலிஷ்னஸ், அதுதான் அதோட ரிசல்ட். 18 மாதாஜி. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ताः मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ताः अधो गच्छन्ति तामसाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். அவங்களுக்கும் பிறப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். பட் பிறப்பு எய்துறவங்க எந்த மாதிரி இடத்துல பிறப்பு எய்வாங்க அப்படின்னா உயர்லோகங்களுக்கு பிறப்பு எய்துவாங்க. இம்மீடியட்டா அடுத்தவே அப்படின்னு அது கிடைக்காது. ஓகேவா? நம்ம தொடர்ந்து முயற்சி போடுறது மூலமா சத்துவகுணத்துல நிலை பெற்று வச்சிட்டு இருக்கிறது மூலமா எவ்ரி ஜென்மா ஏதோ ஒரு காலத்துல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா உயர் உலகங்களுக்கு போய் அங்க வந்து அந்த மாதிரி என்ன ஸ்வர்கலோக அந்த சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூலகங்களில் வாழ்கின்றனர். இந்த பூலோகத்திலே தான் அவங்க சுத்தி சுத்தி வாழ்ந்துட்டு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன, பகவான் பத்தின ஞானம் இல்லாம தன்னை சுகப்படுத்திக்கணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்கள வளமான வாழ்வு வாழ வைக்கணும், ஒரு அந்தஸ்து வேணும். ஓகேவா? மெயின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அந்தஸ்து, அதுதான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறதுனால ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல கண்ணாவே இருக்கிறதுனால அவங்களுக்கு எகெயின் அண்ட் எகெயின் இங்கேதான் பிறப்பு கிடைச்சுக்கிட்டே இருக்குது. சமகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். நரக உலகங்கள், பாதாள உலகங்கள், பூத பேய்கணங்கள், இந்த மாதிரி இடத்துக்கு போய் அவங்களுடைய அடுத்த பிறப்புங்கிறது எய்தப்படுது. இது அந்த யூனிவர்ஸ் அவங்க எங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடியது இந்த பூலோகம். பூலோகத்துல இருந்து மேல சத்துவகுணத்துல இருக்கவங்க எல்லாம் சத்தியலோகத்துக்கோ தபோலோகத்துக்கோ ஜனலோகத்துக்கோ போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து சத்துவ நிலையில அவங்க தன்னை நிலைநிறுத்திக்கிறதுனால, பகவானோட தன்னை ரிலேட் பண்ணி பாத்துக்கிறதுனால என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வந்து சுத்த சத்துவ நிலைக்கு தன்னை மாத்திக்க முடியும். ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இதே பூர்லோகத்திலேதான் மறுபடியும் இதே இடத்துலதான் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பிறப்பெடுத்துட்டு இருப்பாங்க. தமோகுணத்துல இருக்கிறவங்க இந்த கீழான லோகங்களுக்கு அவங்க தன்னுடைய பிறப்புங்கிறது அவங்க அமைச்சுப்பாங்க. எனவே இந்த முறைகளை நான் மீற முடியுமா, இந்த முறைகளை நான் மீற முடியுமான்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. நிச்சயமா முடியும். எப்ப இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம வரும்போது, நம்மளுடைய செயல்கள் எல்லாமே இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல்களை செய்யும் போது நிச்சயமா இந்த குணங்கள் காட்டக்கூடிய இந்த வழிகள் இல்லாம நம்மளால என்ன செய்ய முடியும், பகவான சரணம் பண்றது மூலமா அவர் காட்டக்கூடிய வழியை நம்ம எடுத்துக்கலாம். 19 மாதாஜி. Yes, Mataji. नान्यं गुणेभ्यः कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मद्भावं सोऽधिगच्छति. हरे कृष्ण माताजी. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எந்த விஷயங்களும் இல்லை அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இவ்வளவு நாளா நம்ம அப்படிதான் புரிஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் என்ன செயல்கள் அப்படின்னா ஜட செயல்கள். ஆனா இதை தாண்டி யார் இருக்கா, பரமபுருஷன். இந்த குணங்களில் என்று உயர்ந்தவர். இந்த நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஜட செயல்கள். இதை தாண்டி இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான். இவங்க இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், இந்த குணங்கள்ல இருந்து உயர்ந்தவங்க. நீ காணும் அந்த மாதிரி நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இந்த மெட்டீரியல் நேச்சர் இல்ல, இதை தாண்டி ஸ்பிரிச்சுவல் நேச்சரும் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற ஒரு அறிவு எப்ப இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள்ல இருந்து அப்பாற்பட்டு நம்ம செயல்கள் எல்லாத்தையும் சிந்திக்கும் போதுதான். அப்பாற்பட்ட செயல்கள்னா என்ன அர்த்தம், இந்த பௌதிக கலங்கங்கள் எல்லாத்தையும் நம்ம வெளியில வந்துடுறோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த குணங்கள்ல இருந்து நம்ம வேறுபட்டு நிக்கிறோம்னு அர்த்தம். குணங்கள்ல இருந்து நம்ம எப்ப வேறுபடுவோம் அப்படின்னா பகவானை பத்தின ஞானம் கிடைச்சதுன்னா இந்த குணங்களை நம்ம விட்டுருவோம். அப்ப நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் பௌதிக செயல்கள் கிடையாது, ஆன்மீக தளத்துல இருந்து செய்வோம். அப்ப ஆன்மீக இயற்கையை நம்மளால அறிய முடியும். பகவானுக்கான பக்தி சேவையா நம்ம மாத்திப்போம். அதுக்குதான் என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம கையில போட்டப்பட்ட இந்த விலங்கை நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் பிரேக் அவுட் பண்ணணும். அப்படி பிரேக் அவுட் பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த குணங்கள்ல இருந்து நம்மள விடுவிச்சுக்கிறோம்னு அர்த்தம். 20 மாதாஜி. गुणान् एतान् अधीत्य त्रीन् देहि देह समुद्भवान्
ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ மிருதம் அஷ்னுதே. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. உடலை அடைந்த ஒருவன் இந்த முகுணங்களில் என்றும் உயர்வு பெறும் பொழுது, இந்த 3 குணங்களிலும் உயர்வு பெறும் பொழுது, இதுல இருந்து வெளியில வரும்போது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றின் என்றும் இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு உயிர்வாழிக்கான டிஃபெக்ட்ஸ். சரியா? பர்த், ஜென்மம், மிருத்தி, ஜரா, வியாதி படிச்சிருக்கோம்ல. இந்த 4மே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபெக்ட்ஸ். இவைகளின் துன்பங்களில் என்று இதெல்லாம் என்ன கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா துன்பம் தான் கொடுக்கும். இதுல இருந்து விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வு இன்பத்தை அனுபவிக்க முடியும். அதாவது முக்தகவா இங்கே இருக்கலாம். என்ன அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி இந்த ஜீவன் முக்தன் படிச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பகவானை பத்தின ஞானம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா பௌதிக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே பௌதிக செயல்களை செஞ்சுக்கிட்டே நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஆன்மீக தளத்துல நம்மள நிலைநிறுத்திக்க முடியும்னு சொல்லியிருக்கிறோம். அதேதான் இங்கேயும் சொல்லப்படுது. மறுபடியும் பகவான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே வந்து பகவானுக்காக செய்யறோம் அப்படிங்கும் போது நிர்குணவாதியா இருந்து செய்யும் போது இந்த குணங்களுக்கு கட்டுப்படாம அந்த குணங்களுக்கு ஆட்படாம நம்ம இருந்து செஞ்சோம் அப்படின்னா துன்பங்கள் எதுவும் நம்மள வந்து என்ன பண்ணும் கண்ட்ரோல் பண்ணாது. இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துன்பங்கள் தான். அதுல இருந்து நம்ம விடுதலை ஆயிட்டோம் அப்படின்னா அந்த குணங்கள் சொல்ற மாதிரி நம்ம வந்து ஆட்படல. அந்த குணங்கள் சொல்ற எந்த விஷயங்களும் நம்மள வந்து என்ன பண்ணிக்கல, கண்ட்ரோல் பண்ணிக்கல அப்படின்னா அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் சுவை, அந்த சுவை இருக்கு பாத்தீங்களா, பகவானோட போய் அங்க ஐக்கியமாகி அங்க செய்யக்கூடிய அந்த செயல்களை நம்ம இங்க இருந்தே செய்ய முடியும்னு சொல்றாங்க. அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிரும், இந்த ஆத்மாவோட தனித்தன்மை என்னங்கிறது அப்ப புரிஞ்சிடும். இந்த உடலை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆத்மாவோட தனித்தன்மை என்னவா இருந்ததோ அதே தனித்தன்மை என்ன எடுத்துருவோம், என்ன கொண்டு வந்துருவோம் அப்படின்னா இந்த உடலுக்குள்ள இருக்கும் போதும் அந்த ஆத்மா கொண்டு வந்துருவான். எப்ப அப்படின்னா புலன்களை அடக்கிறது மூலமாவும் மனசு அடக்கிறது மூலமாவும் இல்ல, தியான பயிற்சி, பக்தி பயிற்சி இதெல்லாம் பண்றதோட இல்லாம என்ன ஒண்ணு செஞ்சா போதும், இந்த பரம ஞானம் தெரிஞ்சா போதும். இந்த குணங்களுக்கு அடிமைப்பட்டு போய் நம்ம இந்த செயல்களை செய்யறோம், இந்த குணங்களை நம்ம தள்ளி வச்சிடும் அப்படிங்கிற இந்த ஞானம் இந்த சாப்டர்ல பகவான் சொல்லி கொடுத்திருக்கிறது இந்த பரம ஞானம். சோ இந்த 3 குணங்களுக்கு இது அவ்யக்தம், தோன்றாத குணம். இது உருவம். ஓகேவா? இந்த குணமா இது எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட செயல்பாடு மூலமாதான் நம்ம அதுக்குள்ள வந்ததுனாதான் அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பாப்பாங்கல்ல. கரண்ட் கொடுத்தாதான் அந்த லைட் எப்படி பிரைட் ஆயிருதா அப்படிங்கறது பாப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரிதான் இந்த குணம் ஒரு உயிர்வாழி ஆட்படுத்துனுச்சுனாதான் அந்த உயிர்வாழி எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கிறத பொறுத்து அது அவன் எந்த குணம் அவன் ஆட்படுத்தி இருக்க தெரியும். எந்த குணத்தையும் நெருக்க நம்ம கிட்டக சேர்க்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம ஒரு தளத்துல நிலை பெறுவோம் தெரியுமா? அப்படி இருக்கணும். யாரு இருந்தா அப்படின்னா ஜடபரதர். நம்ம பரதர் மகாராஜா கதை 2-3 வாட்டி நம்ம படிச்சிருக்கிறோம். பரத மகாராஜா நல்லா ஆட்சி பண்ணாங்க. அவங்க வந்து சன்னியாசம் எடுத்துக்கிட்டாங்க. கடைசியா வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, பீஸ்ஃபுல்லா தன்னோட லைஃப முடிச்சு பகவான் கிட்ட போகணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு குட்டியோ மான் தாய் மான் வந்து போட்ட குட்டி வந்து சிங்கம் எடுத்துருமோ அப்படிங்கிற பயத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த குட்டி மானை எடுத்துட்டு வந்து அவங்க வந்து கூடையை வச்சுட்டு வளர்ப்பாங்க. அதுக்கு மேல அந்த மானுக்கான எல்லா சேவையும் இங்க செய்யறதுனால பகவத் தொண்டுங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். செய்வாங்க. ஆனாலும் அவங்களோட இன்ட்ரெஸ்டுக்குள்ள எங்க வந்துருது அப்படின்னா மான் மேல வந்துருது. என்ன ஆகும், இறக்கும் தருவாயிலையும் இந்த மானை விட்டுட்டு போறோமே இது என்ன பண்ணுமோ அப்படின்னு அந்த மானை நினைச்சிட்டு உயிரை விடுறதுனால என்ன ஆயிடுறாங்க, மான் பிறவி எடுத்துடுறாங்க. படிச்சிருக்கோம். இதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். இந்த கதை இன்னும் கொஞ்சம் விரிவா நம்ம அவங்களோட 3வது ஜென்மத்தை இப்ப பார்ப்போம். 2வது பிறவி எப்படி இருக்கு அப்படின்னு மானா பிறந்துடுறாங்களா, மானா பிறந்தாலும் கூட அவங்க போன ஜென்மால செஞ்ச நல்ல கர்மாவோட விளைவுனால என்ன ஆகுது, பழைய ஜென்மாவோட ஞாபகங்கள் பூரா இருக்குது. எப்பவுமே ஊம்புல இருக்கிற வரைக்கும் இருக்கும். அம்மாவோட வயிற்றுக்குள்ள இருக்கிற வரைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து பழைய ஜென்மாவோட அந்த தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும். அச்சோ அவ்வளவு கஷ்டப்பட்டோம், இப்ப வந்து மறுபடியும் இங்க இருந்து கஷ்டப்பட போறோம், வயிற்றுக்குள்ள இருந்து கஷ்டப்படுறோம், பகவானே நீதான் காப்பாத்தணும் நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருக்கும் குழந்தை அம்மா வயிற்றுல இருக்கிற. வெளியில வந்த உடனே என்ன ஆயிடுது, பகவானை மறந்துடுது, பழைய ஜென்மங்கள் எல்லாம் அந்த ஞாபகங்கள் எல்லாம் மறந்துடுது. இந்த ஒரு ஜட இயற்கையோட தொடர்பு தன்னை ஏற்படுத்திக்கிறதுனால இது சந்தோஷத்தை தருதுன்னு நினைச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் மறந்துடும். ஆனா அவர் என்ன அப்படின்னா சத்துவ நிலையில இருந்துதானே அவர் பல செயல்களை செஞ்சாரு பரத மகாராஜாவா இருந்த போது. அந்த பலன்களோட விளைவு காரணமா அந்த மானுக்கு தான் யாருங்கிறது தெரிஞ்சுது. அச்சோ நம்ம ஃபைனலா இறக்குறோம் தருவாயில நம்ம பண்ணின ஒரு தப்புனால நமக்கு இப்ப மான் ரூபம் கிடைச்சிருச்சு, நமக்கு மான் ரூபம் வேண்டாம், நம்ம என்ன செஞ்சிருக்கணும், நம்ம பகவானோட இருப்பிடத்துக்கு நம்ம போயிருக்கணும், தப்பு பண்ணிட்டோம். சோ இந்த ஜென்மால அந்த தப்ப பண்ணிடக்கூடாதுன்னு அது என்ன செஞ்சுதான் எது மேலேயும் ஒட்டுதல் இல்லாம ஓடி போய் காட்டுல ஒரு இடத்துல ஒளிஞ்சிருச்சான். இலைய கூட சாப்பிடலையாம். இலைய சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும், அந்த இலை தன்னோட பசியை தீக்குது, அந்த இலையோட சுவை தெரிஞ்சிடும். அதனால நம்ம சாப்பிடணும், நம்ம இன்னும் நிறைய நாள் என்ன பண்ணுவோம், இதை என்ஜாய் பண்ணணுங்கிற எண்ணம் வரும். தன்னை போஷாக்கா நியூட்ரிஷியஸா வளர்த்துக்கிட்டே போகணுங்கிற எண்ணம் வரும். இல்ல இந்த ஜட உலகத்துல நம்ம இதுக்கு மேல இருக்கக்கூடாது, இந்த பிறவி எடுத்ததே தப்பு அப்படிங்கிற ஞானத்தினால அது என்ன பண்ணுது, ஒரு இலைய கூட டச் பண்ணாம எதையும் சாப்பிடாம எதுவும் பண்ணாம மத்த எந்த மான்களோட எந்த பிறவியோடையும் அது போய் தன்னோட டச் பண்ணிக்காம என்ன பண்ணுது, தனியாவே இருந்து ரொம்ப சீக்கிரத்துல என்ன பண்ணிடுது அப்படின்னா அந்த உடலை தீர்த்துருது.
அந்த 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 உடலை எடுத்து அது செய்ய வேண்டிய கர்மா எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரமாவது பினிஷ் பண்ணிக்கிட்டு அடுத்த அந்த அந்த உயிரை விட்டுருது. உயிரை விட்டுதான் விட்டது எங்க வருது மறுபடியும் ஜடபரதர். ஓகேவா? அவர் ஆக்சுவலா ஒரு ஜட மாதிரி இருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரந்தி தேவர் நினைக்கிறேன் அவங்க அப்பா. அவங்களோட பையனாதான் வந்து இவர் பிறக்கிறாரு. சாரி, நான் அதை மட்டும் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணிட்டு சொல்றேன். யாரோட பையன்றதை மட்டும் ரெஃபர் பண்ணிட்டு சொல்றேன். அந்த மகாராஜோட பையன் நிறைய பசங்க, அதுல ஒரு பையனா வந்து இவர் பிறக்கிறாரு. யாருக்கிட்டையும் எந்த ஒரு டச்சும் இல்லாம யாரு கூடயும் பேச மாட்டேங்கிறாரு. ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க, ஆனா வேணா படிக்க மாட்டேங்குது. இங்க போய் வேத பாடசாலையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அங்க போனா வேத கல்வி கத்துக்க மாட்டேங்குது. என்னடா இவன் எதுவும் கத்துக்கணும், அதுவும் செய்ய மாட்டேங்கிறான், இதுவும் செய்ய மாட்டேங்கிறான்னு அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது அவங்க அப்பா அம்மாவுக்கு. சரி நீ போய் ஏதாவது இந்த ஆடு மேய்க்கிற இந்த மாதிரி வேலையாவது பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி அனுப்புனா, அங்க போய் அங்க மேய்க்கிற அந்த கும்பலுக்கு போகும்போது அங்க வந்து என்ன உயிர் பலி கொடுக்கணும், மனித நரபலி யாரையாவது கொடுக்கணும் அப்படிங்கும்போது இவரை இழுத்துட்டு போய் ஒரு காளி கோயில்ல வச்சு இவரோட தலையை வந்து கட் பண்றதுக்கு பார்ப்பாங்க அந்த காட்டுக்குள்ள இருக்கிற மக்கள். அப்ப காளி மாதா அவங்களே பிரத்யட்சமாயி இவனை போய் எனக்கு பலி கொடுக்க போறீங்களா, இவன் வந்து அறியாமையில இருக்கிற மாதிரி இருக்கிறான், யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசல. அவரு அறியாமையில இருக்கிற மாதிரி பைத்தியம் பிடிச்சவர் மாதிரி தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அவர் நடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆக்சுவலா ஏன் அப்படின்னா ஒரு பிறவி எடுக்கும் போதே அவருக்கு தெரியும், இந்த ஜென்மாலையாவது நம்ம எந்த டச்சும் இல்லாம யாரு கூடயும் பேசாம எந்த விதமான தொடர்பும் யாரு கூடயும் வச்சுக்காம நம்ம பகவான் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடய அவர் பிறந்து ஒரு வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து யாராலையும் பேச வைக்க முடியல, அவரோட வாயை யாராலையும் திறக்க வைக்க முடியல. காளி மாதாவே வந்து என்ன செய்யறாங்க, இல்ல இவனை வந்து உயிர் கொலை பண்ணக்கூடாது, இவன் ஞானி அப்படின்னு சொல்லி அவனை தள்ளி வச்சிடுறாங்க. சோ ஜடபரதர் வந்துடுறாரு. சோ ஆக ஒரு உயிர் பலி கொடுக்கறது கூட இந்த உடல் பிரயோஜனப்படல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஜடா ஜடா ஜடான்னு அவங்க சொல்றாங்க. அவரை சொல்றாங்க. ரகுகுணர்னு ஒரு மன்னர் வந்து பல்லக்குல வராரு. எல்லா பக்கமும் பிடிச்சிட்டு அந்த பல்லக்கு தூக்கிட்டு வர்றதுக்கு ஆள் பத்தலைங்கிறதுனால அங்க ஒருத்தர் சும்மா தானே இருக்கிறாரு, அவரை கூப்பிடு பல்லக்கு தூக்க சொல்லுன்னு ரகுகுணர் சொன்னோன்னே இவர் போய் என்ன செய்யறாரு, பல்லக்கோட ஒரு சைட தூக்குறாரு. தூக்குனாலும் கூட இவரால என்ன செய்ய முடியாது, தலையில பார்த்து ஒழுங்கா நடக்க முடியல. அங்க எறும்பு பூச்சி ஏதாவது புழு இந்த மாதிரி ஏதாவது போனுச்சுன்னா அதுக்காக என்ன பண்றாரு, மாத்தி மாத்தி காலை மாத்தி மாத்தி வச்சு அந்த பல்லக்க வந்து நேரா சரியா புடிச்சிட்டு அவருக்கு போக முடியல அவரால. உள்ளர இருந்த மன்னனுக்கு பயங்கர கோவம் வருது. யார் இது, ஏன் இந்த மாதிரி இந்த பல்லக்கு இப்படி சாயுது, யார் ஒழுங்கா தூக்காம வரீங்கன்னா மத்த 3 சைடும் பிடிச்சிருந்தாங்க சொல்ல, இந்த புதுசா ஒருத்தவங்களை நீங்க அப்பாயின் பண்ணீங்கல்ல அவங்கதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தூக்கி பழி அங்க போடுறாங்க. உடனே பல்லக்க கீழே இறக்கி ரகுவனர் வெளில வர்றாரு. வந்துட்டு என்னப்பா நீ என் உடம்பதான் இப்படி வளர்த்து வச்சிருக்கிற, இந்த உடல் இவ்வளோ சாப்பிட்டு இந்த மாதிரி இருக்கிற போல இருக்கு, நீ இப்படி இருக்கிற, நீ வந்து ஒரு பல்லக்க ஒழுங்கா தூக்க தெரியாத, என்ன இப்படி இருக்கிற, நீ அறிவில்லாதவனே மூளை கட்டவனே அப்படின்னு கண்ணாப்பின்னு எடுத்துக்கிறாரு. உடனே அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. அவரோட பிரார்த்தனைகள் சாரி அவரோட உபதேசங்கள்ங்கிறது வந்து எக்கச்சக்க ஸ்லோகாஸ் வரும் பாகவதத்துல படிச்சோம் அப்படின்னு ரகுகணருக்கும் ஜடபரதருக்கும் உள்ள அந்த கான்வர்சேஷன் இருக்கு பாத்தீங்கன்னா, எக்கச்சக்க வெர்சஸ் வரும். லைட்டா சொல்லிட்டு விட்டுறேன் நானு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நீ வந்து அந்த உடலை இப்படி வளர்த்து வச்சுக்க, இவ்வளவு போஷாக்கு இருக்கே, நீ யாரை பார்த்து கேட்ட அப்படின்னு அவர் கேட்பாரு. ஒண்ணு ஒரு கேள்வி கேட்க கேட்க ரகுவனருக்கு என்ன வரும், ஒரு ஞானம்ங்கிறது கிடைக்கும். அப்பதான் ஃபர்ஸ்ட் ஒரு வாயை திறக்கிறாரு. ஜடபரதர் வந்து பிறந்த அண்ணில இருந்து ஒரு வாயை திறக்கிறது யாரை பார்த்து அப்படின்னா ரகுவணன் மன்னனை பார்த்துதான் வாயை திறக்கிறாரு. என்ன அவருக்கு தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற, அவர் கத்து வச்சுட்டு இருக்கிற அத்தனை ஞானத்தையும் அப்பதான் ரகுவணன் மன்னருக்கு அவர் கொடுக்குறாரு. நீ இப்ப கூப்பிட்டது, நீ இப்ப வேலை சொன்னது, நீ இப்ப சொல்லி யாரை திட்டுறியோ அது எல்லாம் யாரு, நான் கிடையாது, இந்த ஆத்மா கிடையாது. இந்த ஆத்மா எப்பவுமே என்ன நினைச்சிட்டு இருக்குது, பகவான சென்றடையணும் ஒரு எண்ணத்திலேயே இருக்குது. நீ சொல்ற எல்லாத்தையும் இந்த ஜட மூலக்கூறுகளால் ஆன இந்த உடலை பத்தி நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, இந்த உடலை நீ திட்டிட்டு இருக்கிற, இந்த உடல் அழியக்கூடியது சரியா அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஞானத்தையும் கற்பிச்சோன்னா, ஆஹா இந்த மாதிரி நம்ம வந்து பல்லக்கு தூக்க வச்சது பரம ஞானிய, உடல் வேறு ஆத்மா வேறுன்னு இந்த செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணணும் ஒருத்தவர. ஆனா அவர் இவ்வளவு நாள் என்ன பண்ணிருக்கிறாரு, அறியாமையில இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்பதான் அவனுக்கு ரகுவணமன்னனுக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறமா தன்னுடைய வாழ்வை நீத்துட்டு அவர் வந்து பகவான் கிட்ட போய் அடைஞ்சிடுறாரு, பரம இலக்க அடைஞ்சிடுறாரு. சோ பரம இலக்கடை அடையணும் அப்படின்னா ஒரு ஒரு உயிரானது, ஒரு ஆத்மாவானது எத்தனை ஜென்மா கடந்தும் பிறகு அதே அந்த நிலையிலேயே அது நிலை கொண்டிருக்கு பாருங்க. அந்த கோலை விடாம நம்ம பரம இலக்க அடைஞ்சே ஆகணுங்கிற அந்த விஷயத்துக்காக எத்தனை ஜென்மம் போராடி இருக்குங்கிற ஒரு லெசன் இப்ப நம்மளுக்கு ஜடபரதர் கதையில இருந்து தெரியுது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடுத்தடுத்த ஜென்மா நமக்கு வந்தாலும் கூட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பழைய ஜென்மால நம்ம என்ன செஞ்சோமோ அதை மறந்துடக்கூடாது, மறந்துட்டு இருந்துடக்கூடாது. அதுக்கு பதிலா அதை வந்து எந்த இடத்துல விட்டோமோ அதை அங்கிருந்து தொடரணும். பற்றுதல் வச்சதுனால நமக்கு வந்து இந்த ஜென்மால நமக்கு மறுபடியும் பற்றுதல் வந்துருமோங்கிறனால என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
மானா இருக்கும்போது சாப்பிட கூட இல்லாம அந்த மாண்டிரவி முடிச்சுக்கிறாரு. மாண்டிரவி முடிச்சுட்டு மறுபடியும் ஜடபரதரா வந்து பிறக்கும் போது யாருகிட்டையும் பேசாம அந்த என்ன பண்ணிக்கல, தன்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்காம இருப்பாங்க. எவ்வளவோ ஆன்மீகிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா அதிகம் பேச மாட்டாங்க, மௌனமா இருப்பாங்க. மௌனமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு பேச தெரியாம கிடையாது. அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஆற்றலை வந்து பேச்சின் மூலமா என்ன செஞ்சுருவாங்க, சில பேர் குறைச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காம இருக்கணுங்கிறதுக்காக நிறைய ஆன்மீகங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அதிகமா பேச மாட்டாங்க. அதே மாதிரி இவரும் என்ன செய்யல அப்படின்னா, இலக்குங்கிறது நம்மளுக்கு என்ன ஆயிடும், இந்த டைமாவது நம்ம வந்து ஃபெயில் ஆகாம பகவான் அடைஞ்சிடணுங்கிற எண்ணத்தினால தன்னை என்ன செஞ்சுக்கிறாரு, போலியா காமிச்சுக்கிறாரு. அறியாமையில இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாரு. பட் அறியாமையில இல்ல, அவரு சுத்த சத்துவ நிலையில அவர் இருக்கிறாரு. இந்த உலகம் தான் என்ன நினைச்சது, அவரு தமோ குணத்துல இருக்கிறவரு, மயக்கத்துல இருக்கிறாரு, இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாரு அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தது. ஓகேவா? சோ அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த பகவானோட இருக்கக்கூடிய அந்த சங்கமத்தை, பகவானோட தான் அந்த ஒரு அந்த சுவையை அனுபவிக்க போறோம் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அவர் எங்கேயே வளர்த்துக்கிட்டாரு அப்படின்னா, இங்க ஜட வாழ்க்கையில இருக்கும் போதே அவர் வளர்த்துக்கிட்டாரு. எந்த அறிகுறிகளால் ஒரு அந்த முறைகளுக்கு அப்பாற்பட்டவராக அறியப்படுகிறார், அவருடைய நடத்தை என்ன, மேலும் அவர் எப்படி இயற்கையின் முறைகளை மீறுகிறார், இதெல்லாம் இப்ப அர்ஜுனன் கேட்கிற கொஸ்டின்ஸ். அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்கிறாங்க. ஒருத்தவங்க நிர்குணவாதி ஆயிட்டாங்க, அப்புறம் அவங்களோட அந்த மாதிரி நிர்குணவாதி ஆயிட்டாங்கன்னா அவங்களோட நடத்தை எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் அர்ஜுனன் கேட்கிற கொஸ்டின்ஸ். இத இத மாதாஜி 21 வேண்டாம், 22 வாசிச்சு கொடுங்க நீங்க. 22, 23. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Prakasham cha pravritam cha moham eva cha pandava natveshti sampritani na nivritani kankshati udasinavat asino gunairyo na vicharyate gunavartanta ityevam yovadishtati nengathe samadukha suha swasadah samaloshtasmakhanchanah तुल्य प्रिया प्रियो तीरस तुल्य निंदात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्यो मित्रारिपश्ययो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதெல்லாம் இந்த 4 ஸ்லோகத்திலையும் பகவான் சொல்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிர்குணவாதிகளோட இயல்புகள். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு உயிர்வாழியானவன் போயிட்டான் அப்படின்னா அவனோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பகவான்கிட்ட அர்ஜுனன் கேட்கிறான். நடத்தை என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு பகவான் சொல்றாங்க, பிரகாசமா இருப்பாங்க, பற்று மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் ஓகேவா, அதை பத்தி அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதை விரும்பவும் மாட்டாங்க, அதை வெறுக்கவும் மாட்டாங்க, சமநிலையில இருப்பாங்க. நிறைய ஞானம் படிச்சிருக்கிறோம். நிறைய இவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும், பகவான் வந்து பக்தனுக்கான இயல்புகள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, நிர்குணவாதிக்கான இயல்புகளை சொல்றாங்க. அது யாருக்கு ஈக்குவலண்டா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னா, நாரதர். நாரதருக்கு ஈக்குவலண்டா நம்ம வச்சுக்கலாம். அவங்கதான் என்ன செய்வாங்க அப்படின்னா, நிர்குணவாதிக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அவங்க சொல்ல முடியும். எந்த ஒரு ஏக்கமும் அவங்கள்ட்ட இருக்காது. யாருக்கையும் எதுக்காகவும் அவங்க வெறுக்கவும் மாட்டாங்க, விரும்பவும் மாட்டாங்க. இயற்கை குணங்களின் சடைவுகளை கவனிக்காமல் உறுதியா இருப்பவன். இங்க இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம இந்த செயல் செஞ்சதுனால இப்படி ஒரு விளைவு வருதா, அதை பத்தி என்ன பண்ண மாட்டாங்க, நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, உறுதியா இருப்பாங்க. குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், நம்ம இதுல செயல்படல, நம்மள ஆட்படுத்தி இருக்கிற குணம் தான் அந்த செயலை செய்ய வைக்குது அப்படின்னு என்ன பண்ணணும், தன்னை அதுல இருந்து பிரிச்சு அறியக்கூடிய அந்த ஞானம் உடையவனா இருப்பாங்க. இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவன். தனக்கு துன்பமோ கஷ்டமோ இன்பமோ எது வந்தாலும் கூட அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். அந்த செயல்களை செய்ய வச்சு அந்த குணங்கள் தான் அப்படிங்கிற அந்த ஞானத்தோட அவன் பார்ப்பான். அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, மண்கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். ஓகேவா? அவங்களுக்கு எல்லாமே ஈக்குவல் தான். கல் அப்படிங்கறதுனால அதை காலாலையும் மிதிக்க மாட்டாங்க, பொன் அப்படிங்கறதுனால தூக்கி கொண்டு வந்து நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு ட்ரெஷரா அது நமக்கு கிடைச்ச ஒரு பொசிஷன் கொண்டு வந்து அதை மறைச்சு வைக்க மாட்டாங்க. அறிவு நிறைந்த இது எல்லாமே இருந்ததுனாலே உங்களுக்கு ஞானம்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் உண்மை தெரியாதவன் அறியாமையில இருந்தவர், அவர் சுத்த சுத்த குணத்துல இருந்தவங்க. அவங்க தன்னை வெளிக்காமிச்சுக்காம இருந்தாங்க, நடிச்சுட்டு இருந்தாங்க, போலியா அவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. புகழ்ச்சி இகழ்ச்சி எதுவுமே அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து என்ன பண்ணாது, பாதிக்காது. ஒன்றாக காண்பவனும் மானவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும். ஓகேவா? அவங்களுக்கு எல்லாருமே ஒண்ணுதான், அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ஃபோ எல்லாமே ஒண்ணுதான். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும். நிச்சயமா அது இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து ரஜோகுணத்தோட அடிப்படையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ளூட்டிவ் ரிசல்ட்ஸ்க்காக ஏங்குறது தான். சோ அந்த செயல்கள் எல்லாத்தையும் அவங்க செய்யாம இருப்பாங்க. ஆனா ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் என்றும் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். தோஸ் 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர்ல
கண்ட்ரோலா இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு இந்த எந்த குணங்களும் இருக்காது. இந்த குணங்கள்லாம் நிறைஞ்சிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் யாருகிட்ட இருக்கும் அப்படின்னா, இந்த 3 குணங்களை கடந்தவர்கள் கிட்ட இருக்கும். அர்ஜுனனுக்கு பகவான் இந்த 4 ஸ்லோகாஸ் மூலமா பதில் கொடுக்குறாங்க. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ் இது. 26 மாதாஜி. Yes, Mataji. Mam chayo avyapicharene bhakti yogena sevate sagunan samadityaitan brahma bhuyaya kalpate. Hare Krishna Mataji. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். ஏன்னா பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையும் இழிவடையாத, எந்த நிலையும் இழிவடையாதன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க தன்னை இந்த பௌதிக உலகம் தன்னை என்ன சொல்லுதும் அப்படிங்கிற எந்த ஒருமான ஒரு அது புகழ்ச்சி கொடுக்குதா இகழ்ச்சி கொடுக்குதா அப்படிங்கிற எந்த ஒரு விதமான ஒரு எண்ணமும் இல்லாம என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னை நேரா தன்னோட பக்தி பாதையில நிலைநிறுத்திப்பாங்க. இவன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சுட்டானே அப்படின்னாலும் அந்த செயலுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும் அப்படின்னா, பகவான் அவங்க இருக்காங்கன்னு ஒரு காரணம் இருக்கும். இப்ப இவங்க இருந்தாங்க தமோகுணத்துக்கு தான் நம்ம பரதரை சொல்லியாச்சு. ரஜோகுணத்துக்கு நம்ம ஆஞ்சநேயர் எடுத்துப்போம். ஹனுமான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சீதாதேவி இருக்காங்களான்னு போய் தேடி பார்க்கறதுக்காக தெற்கு நோக்கி போனாங்க. கடல் கடந்து போய் அங்க அசோகவனத்துல தேடி கண்டுபிடிச்சிட்டு அவங்களை அங்க பார்த்த உடனே அவங்கள்ட்ட இருந்து பகவான் கிட்ட காமிக்கிற ராமபிரான்ட்ட காமிக்கிறதுக்காக அவங்கள்ட்ட இருந்து சின்னத்தை வாங்கிக்கிட்டாங்க. நேரா அவர் இங்க வந்திருக்கணும். வராம என்ன செஞ்சாரு, அவருக்கு அவ்வளவு கோவம். இப்படி நம்ம லட்சுமி பிராட்டி என்ன பண்ணிருக்கிறாங்க, இங்க இருக்கிற அசுரர்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டு அடைச்சு வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த மிருகத்துக்கே உண்டான தமோகுணம் அந்த நேச்சர் இருக்கு பாத்தீங்களா, அதை வெளியில ஏன்னா அவங்க மிருகம். இன்னொன்னு என்ன அப்படின்னா ரஜோகுணம் அதிகமடையணுங்க. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெருப்பு வச்சு விட்டுறாங்க லங்கைக்கு ஃபுல்லா. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேம்போக்கா பார்த்தோம் அப்படின்னு வெளியில இருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பான காரியம் தான். அவங்களை செய்ய சொல்லி இருக்கிற அந்த காரியம் என்ன, ராம சேவைக்காக தான் அனுப்பி இருக்கிறது. சீதை எங்க இருக்காங்கன்னு பாத்துட்டு வந்துட்டு அதை சொல்லியிருக்க வேண்டியதுதான் அவருடைய கடமை. பட் அவங்களுக்கு அந்த ரஜோகுணம் அதிகமா அவங்கள்ட்ட உற்பத்தி ஆனதுனால அவங்க என்ன செஞ்சாங்க, கோபம் அவங்கள்ட்ட அதிகமா வந்தது. கோபத்தை அவங்க எப்படி வெளிக்காட்டினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க லங்கையை எரிச்சது மூலமா லங்கா தகனம் நிகழ்ந்தது. ஓகேவா, லங்கா தகனம்ங்கிறது ஒன்லி பிகாஸ் ஆஃப் ஹிஸ் அந்த ஆங்கர் தான். அந்த ஆங்கரை அவங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். பட் அவங்க யாருக்காக செஞ்சாங்க அந்த விஷயத்த, இது ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் கூட ராமனால் அது மன்னிக்கப்பட்டது. ராமபிரான் அதை பெருசா அதை எடுத்துக்கல. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத் தொண்டுல அதை அந்த இடத்துல தன்னை என்ன பண்ணிக்கிட்டாங்க, லிங்க் பண்ணிக்கிட்டாங்க. ராமபிரானுக்காக அவங்க செஞ்ச சேவையா அதை செஞ்சதுனால என்னாச்சு, அந்த ரஜோகுணத்துல செய்யப்பட்ட அந்த லங்கா அந்த தகனம் கூட என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராம சேவையா கருதப்பட்டது. ஓகேவா, தமோகுணத்துல அவங்க என்ன பண்ணாங்க, இருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். மொத்த ஜட உலகமே ஜடபரதர் ஒரு ஜடம், எதுவும் தெரியாதவங்க, ஞானம்ங்கிறதே இல்லாதவங்க, ஒரு வார்த்தை கூட பிறந்ததுல இருந்து பேசாதவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ரகுகுணத்தை அவங்க சொல்லும் போது அவங்க வச்ச அத்தனை போதனைகளும் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எவ்வளவு ஞானத்தலத்துல அவங்க இருந்திருக்காங்க. பல ஜென்மாக்களா அவங்க தொடர்ந்து அதே மாதிரி இருந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் பரமத்தலத்தை அடையணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான். அப்ப தமோகுணத்துல இருந்த மாதிரி அவங்க நடிச்சிருக்காங்கிற ஒரு விஷயம் நமக்கு வெளிப்பட்டுதான். அதே மாதிரி ரஜோகுணத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹனுமான சொல்லலாம். அவங்க செஞ்ச செயல்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜோகுணத்தின் அடிப்படையிலான செயல்கள் தான். ஒரு சத்திரியனுக்கு என்ன வேணும் அப்படின்னா ரஜோகுணம் தான் தேவை. அப்படி இருந்தாதான் அவங்க என்ன செய்ய முடியும், போர்க்களத்துல அவங்க எதிரி நாட்டு மன்னனை போர் செஞ்சு அவங்களை கொலை பண்ணவும் முடியும். ஓகேவா, வீழ்த்த முடியும். அப்படி வீழ்த்தணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆங்கர் அப்படிங்கிறது இருக்கணும். சரியா, சோ எந்தெந்த இடத்துல எந்தெந்த விதமான குணங்களை நம்ம வெளிக்காட்டணுமோ அப்படி நம்ம வெளிக்காட்டணும். அப்படி வெளிக்காட்டிக்கிட்டு கூட நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா, பிரம்ம நிலையில நம்மளால இருக்க முடியும். சத்துவகுணத்துக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணுத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எதா இருந்தாலும் நம்ம இந்த குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை செஞ்சாலும் கூட நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, பகவானுக்கு சேவையா அதை மாத்திக்க முடியும். சரியா, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இந்த பூமியில இருக்கும் போதே, ஜட உலகத்துல இருக்கும் போதே நம்ம எந்த நிலைக்கு வந்துடுறோம் அப்படின்னா, பிரம்ம நிலைக்கு வந்துடுறோம். பிரம்ம நிலை அப்படிங்கறது என்னன்னா, பகவானை ரியலைஸ் பண்ணிட்டோங்கிற அந்த நிலைதான். ஓகேவா, பகவானுக்கான சேவைகளை தான் நம்ம செய்யறோம் அப்படிங்கிற அந்த நிலைதான். ஹரே கிருஷ்ணா. 27 மாதாஜி. எஸ் மாதாஜி. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य तद्धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च. माताजी एंडिंग श्लोक படிச்சிருங்க. சொல்லுங்க. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे गुणत्रय विभागयोः नाम 14. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा.
இப்ப நம்ம தமோ குணத்துக்கு வந்து ஜடபரதரை சொன்னோம் அப்படின்னா, ரஜோகுணத்துக்கு வந்து ஆஞ்சநேயரை சொன்னோம் அப்படின்னா, சத்துவகுணத்துக்கு யார சொல்லலாம் அப்படின்னா கர்ணன். கர்ணன் வந்து இயல்பிலே என்ன அப்படின்னா சத்துவகுணத்துல நிலை பெற்றவன் தான். ஆனாலும் என்ன அப்படின்னா, அந்த கெட்டவர்களோட அந்த சகவாசத்தினால என்ன செய்றான், வந்து கவச்ச குண்டலத்தை கேட்கும்போது எடுத்து குடுத்துடுறான். குந்தி தேவி வந்து நான் தான் உன்னோட அம்மா, நீ கூட சண்டை போட போறது உன்னுடைய எதிரியை யார பாவிக்கிற அப்படின்னா உன்னுடைய கூட பிறந்த தம்பிகள் தான் அப்படின்னு சொல்லும் போது அவனால என்ன செய்ய முடியல அப்படின்னா, தான் கொண்ட நட்பின் காரணமா மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இவனுக்கு வந்துருது, கர்ணனுக்கு வந்துருது. ஓகேவா? சத்துவகுணத்துல நிலை பெற்றிருந்தா கூட அவன் வந்து மறுபடியும் இன்னொரு ஒரு பிறப்பு அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு காரணமா ஆயிடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவன் செய்யக்கூடிய செயல்கள் தான். அந்த மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுன்னு சொல்லுவோம். நம்ம நல்லதுதான் செய்யணும்னு நினைப்போம். பட் என்ன செய்வோம், நம்ம இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸ்க்காக நம்மளால என்ன செய்ய முடியாது, அதை மீற முடியாது. அதே மாதிரி அவன் கொடுத்த வாக்கு, துரியோதனனுக்கு கொடுத்த வாக்கின் காரணமாக அவனால வார்த்தையை மீற முடியாததுனால சத்துவகுணத்துல நிலை பெற்றா கூட ஒரு ராஜச தாமச குணத்துல இருக்கிறவங்க என்ன மாதிரி அறியாமையோட செயல்களை செய்வாங்களோ, பலநோக்கு செயல்கள் மேல ஆசைப்பட்டு செய்வாங்களோ, தர்மத்துக்கு எதிரான செயல்களை செய்வாங்களோ, அந்த மாதிரி செயல்களை யாரு செஞ்சா அப்படின்னா கர்ணன் செஞ்சான். ஓகேவா? சோ ஒரு ஒரு குணத்துக்கும் யார் யாரு நம்மளோட இதுலயே இருக்கிறாங்க, நம்மளுடைய நமக்கு தெரிஞ்ச இந்த இலக்கியத்திலே காப்பியத்திலே யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ணனை சொல்லலாம். சத்துவகுணத்துல நிலை பெற்று ஆனா தவறான செயல்கள் செஞ்சதுக்கு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதி தான் காரணம். தமகுணத்துக்கு யார சொல்லலாம் அப்படின்னா ஜடபரதர். அவங்க போலியா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த குணத்தை சம்பந்தப்பட்டவங்க கிடையாது. ஆனா உலகுக்கு அவங்க எப்படி காமிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த குணத்துல இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க. ரஜோகுணம் வந்து ஆஞ்சநேயர் அவங்க செஞ்ச அந்த ஒரு செயல்பாடு. இதுதான் இந்த 27ல வந்து பகவான் என்ன சொல்றாங்க, இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும். ஓகேவா? எது மரணம் இல்லாதது அப்படின்னா ஆத்மா நித்தியமானது. ஆத்மா கொண்டிருக்கக்கூடிய அந்த தனித்தன்மைங்கிறது மரணமற்றது, அது அழிவற்றது. சரியா? இது நித்தியமானது, இது அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பகவான் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பகவானை ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்றது எப்படின்னா பிரம்மன் ரியலைசேஷன் தான் நம்ம பண்ணுவோம். ஓகேவா? பிரம்ம ஜோதியில பிரகாசமான அந்த அருவ ஜோதியா இருக்கிறவங்க, அருவ பிரம்மமா காட்சியளிக்கிறது யாரு அப்படின்னா பகவான். அடிப்படை நிலையில நம்ம பகவானை அப்படிதான் ரியலைஸ் பண்ணுவோம். அப்ப ஒரு ஆத்மா எப்படி தன்னோட தனித்தன்மையை உணர்றான் அப்படின்னா பகவான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்களோட பிரசன்ஸ் தான் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள இந்த குணங்கள்ல இருந்து வெளியில கொண்டு வந்திருக்குது, நிர்குணவாதியா மாத்திட்டு இருக்குது. அப்ப தனித்தன்மையை நம்ம இழக்காததுனால நம்ம என்ன செய்ய முடியும், பகவானுக்கு ஒத்த தன்மையோட நம்மளால மறுபடியும் செயலாற்ற முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கைய ஆத்மாவுக்கு கொடுக்கறது யாரு அப்படின்னா இந்த அருவ பிரம்மம். அது அதன் அடிப்படை யாரு அப்படின்னா பகவான் தானே அப்படின்னு இந்த இடத்துல சொல்லி முடிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्णा।